மேடம் நீங்க பேசலாம் அழுத்த மாட்டோம் சார் சார் ஆ ஸ்டார்ட் பண்ணிடலாம் பண்ணி வந்து மேடம் சார் தலை ஸ்டார்ட் பண்ணாங்க சார் எஸ் மேடம் எஸ் மேடம் கேரியர் அனுபவிச்சு சார் தேங்க் யூ குட் மார்னிங் எவ்ரி ஒன் இட்ஸ் மை ப்ரிவிலேஜ் டு வெல்கம் யூ ஆன் பிகாஃப் ஆஃப் ஸ்டூடெண்ட் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் ஆஃப் காலேஜ் இட் கிவ் அஸ் இம்மென்ஸ் பிளஷர் டு வெல்கம் the most respected secretary of our college. Welcome sir. I extend my warm welcome to the respected principal who besides his busy schedule has greatly accepted to grace this occasion. Welcome sir. I also welcome our respected vice principal, respected chairs from various departments, respected IQAC coordinator and respected IQAC TP coordinator. Next, my gracious welcome goes to today's resource person, Dr. M. Muthukam sir, convener, career guidance cell, Arumugam Pillai Seeraiyammal College, Tirupathur. And Dr. P. Rajendran sir, who is member of career guidance of our college. On behalf of student induction program, convener and member, I want to thank for taking time out of your day to join us for this conversation. Thank you, sir. I also take this opportunity to welcome our technical coordinator, Ananda Krishnan sir, respected faculty members of our college, and respected parents. Last but not least, my dear previous students, without whom this function could not be organized. Once again, welcome you all. I would like to introduce today's guest of honor, Dr. M. Muthukam sir. Sir is working as Associate Professor and Head of the Department of Business Administration, Arumugam Pillai Seeraiyammal College, Tirupathur. Nearly 20 years experience in teaching, more than 10 papers published from several reputed international journals and attended number of seminars and workshops. Sir held in different positions such as Chairman in the Board of Studies, then Expert Committee Member, in the college affiliated to Alagappa University and Tamil Nadu Board of Higher Education. Sir is also serving as a resource person for Tamil Nadu Public Service Commission, Question Paper Study, and also convener for various committees in our college. Sir is a versatile scholar of great potential and his academic caliber is very amazing. I also introduce very happily another resource person of this session, Dr. M. P. Rajendran sir. Sir is working as Assistant Professor, Department of Commerce, Arumugam Pillai Seeraiyammal College, Tirupathur. Sir has more than 15 years teaching experience. Sir has presented around 5 papers, organized 3 seminars, and published 5 papers from reputed journals. We are very proud to have such a wonderful resource person among us today. Now I request Dr. M. Muthukam sir to deliver his address on career guidance and placement. Sir, sir, please. Thank you, ma'am. Thank you, ma'am. Thank you, ma'am. Thank you, ma'am. Thank you for the opportunity. Good morning, students, staff members. உண்மையிலே இது ஒரு ஹாப்பியான ஒரு ஒகேஷன். ஏன்னா திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் டைம் ஐம் ஆக்டிங் அஸ் எ ரிசர்ச் பர்சன் ஃபார் அவர் ஓன் ஸ்டூடெண்ட்ஸ். ஓ, ஆக்சுவலாக இந்த செஷனில் இப்போ இந்த வருஷம் சேர்ந்துருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு டாஸ்க் எனக்கு அசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிரின்சிபலுக்கும் செக்ரட்டரிக்கும் வேற இன்சார்ஜ் பீப்புள் எல்லாத்துக்கும் நான் இதில் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். முதல் சரி, ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்ஸ் இது உங்களுக்கு இது புதுசு. இது நேற்று நீங்கள் நம்ம காலேஜில் ஜாயின் பண்ணிருக்கீங்க. நம்ம காலேஜில் நேற்று பிரின்சிபல் சொன்னார், வி ஹவ் சோ மெனி கமிட்டிஸ், ஏகப்பட்ட கமிட்டிஸ் இருக்கு. உங்களோட கேரியருக்கு
உங்க கேரியரை ஒரு நல்ல ஷேப்புக்கு கொண்டு வர்றதுக்கு இதுக்கான கேரியர் கைடன்ஸ் செல் இல்லை கண்டிப்பாக அந்த காலேஜ். அந்த கேரியர் கைடன்ஸ் செல்லுக்கு அப்கோர்ஸ் நான் கன்வீனர், தென் இன்னொரு கெஸ்ட் இருக்காங்க ராஜேந்தர் சார், அப்கோர்ஸ் இன்னொரு நாலஞ்சு கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும் போது நான் என்ன சொல்கிறேன் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, நம்ம காலேஜில் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத போது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கேன், இந்த நாள் ஷேர் தோஸ் திங்ஸ் வித் யூ. இது எனக்கு ஞாபகம் இல்லைனா, இது அஞ்சாவது வருஷம் கேரியர் கைடன்ஸுக்கு நான் ஃபிஃப்த் இயராக இந்த பொசிஷனில் இருக்கேன், தனியாக இருக்கேன். இந்த நாலு வருஷமாக வி ஹவ் டன் சம்திங், ஒரு நல்ல விஷயங்கள் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். வி ப்ராட் ஸோ மெனி கம்பெனிஸ், ஏகப்பட்ட கம்பெனிஸை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அஃப்கோர்ஸ் அதுக்காக பெரிய ப்ளூசிப் கம்பெனிஸ் நீங்கள் நினைக்காதீங்க, ஒன்றும் பெரிய அளவில் நாங்கள் அந்த செய்ய முடியலை. பிகாஸ் என்ன அப்படின்னா, சரி ஒரு இன்ஃபோசிஸையோ ஒரு டிசிஎஸையோ அல்லது ஒரு பெரிய கம்பெனியோ எங்களால் இங்கே கொண்டு வர முடியல. அஃப்கோர்ஸ் அது நான் ஒத்துக்கிட்டு ஆகணும். காரணம் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அவங்களால எங்களால் அவங்களுக்கு கொண்டு வர முடியல. ஆனால் நான் போன வருஷம் ஹஷியல் கம்பெனியை கொண்டு வந்தேன். உங்களுக்கு தெரியும் ஹஷியல் அப்படிங்கிறது ஐடி செக்டரில் ஒரு ஒரு ஜெயர், அஃப்கோர்ஸ் டிசிஎஸ் அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ் விப்ரோ, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்க கம்பெனி வந்து ஹச்சியல், ஒரு நல்ல ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியை நாங்கள் கொண்டு வர்றதுக்கு வி ட்ரைட் அவர் எல்பஸ்ட், அஃப்கோர்ஸ் வி சக்சீடட். அது எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், கண்டினியூஸாக உங்களுக்கு ஹச்சியலில் இருந்தோம், தொடர்ச்சியாக பேசி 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 ராஜேந்திர சாரும் நானும் ரொம்ப எஃபோர்ட் போட்டோம். அஃப்கோர்ஸ் போன வருஷம் இந்த பிரின்ஸிபல் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, இந்த வருஷத்துக்கு பிரின்ஸிபல் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ இவங்களோட ஹெல்ப்னால எங்களால் அவங்கக்கிட்ட தொடர்ச்சியாக, அதாவது முயற்சி அப்படின்னா அது நீங்கள் நினைக்கிற சாதாரண முயற்சி இல்லை, ஒரு தொடர் முயற்சி. யூஸ்வலாக சொல்லுவாங்க முயற்சி திருவிழையாக சொல்லி, நான் என்ன சொல்லுவேன்னா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட ஃபஸ்ட் இயர் பசங்கள் மீன் பிபி பசங்கள் அவங்கள தான் நான் யூஸ்வலாக ஃபேஸ் பண்ணுறேன். அவங்கள்ட்ட சொல்லுவேன் முயற்சிங்கிறது அப்படி இல்லை, வெறும் முயற்சின்னு நினைக்காதீங்க, அது தொடர்ச்சியான முயற்சியாக இருக்கணும். ஒரு தடவை முயற்சி பண்ணிட்டு நம்ம விட்டுட்டோம்னா சம்டைம்ஸ் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சம்டைம்ஸ் அது மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் ரிப்பீட்டடாக நம்ம திரும்ப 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 அதெல்லாம் சொல்கிறேன் தொடர் முயற்சி, அதுதான் வந்து திரும்ப ஆக்டும் நான் சொல்லுவேன் எங்கள் பசங்களுக்கு. அந்த அதே மாதிரி தொடர்ச்சியாக நாங்கள் படையெடுத்தோம். அதை லக்கிலி அந்த ஹெச்எல் சைட்லேருந்து என்கிட்ட காண்டாக்டில் இருந்த ஸ்டாஃப் வந்து மதுரை இதில் தான் இருந்தாங்க, மதுரை ஆஃபீஸில் இருந்தாங்க, அந்த பிரான்ச்சில் தான் என்ன காண்டாக்ட் பண்ணோம். நாங்கள் அவங்களை அப்ரோச் பண்ணோம், அவரையும் நான் ஒரு 10-20 தடவை பேசி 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 கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு ஒன்றும் இல்லை. அஃப்கோர்ஸ் அவங்க ஒரு 5 பேரை செலக்ட் பண்ணாங்க, அது அதுக்கப்புறம் அது என்னென்னு அவங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் 3 அல்லது 4 கம்பெனிஸாக நம்ம கொண்டு வருவோம். வர்ற கம்பெனிஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட அந்த என்ன சொல்கிறது அதை அதை குறையாக சொல்லலை, பட் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எங்களால் அந்த அளவுக்கு மேபி அதுக்கு நான் அதை குறையாக சொல்ல முடிய முடியாது. நம்மளுடைய இருக்கிற இந்த லெவலுக்கு அவங்க தான் வேகமாக வர ரெடியாக இருக்காங்க. ஒரு 15,000, 12,000, 18,000 இப்படி தான் வராங்க ஒழிய, எங்களால் ஒரு 40,000-50,000 சேலரி இல்லை. எந்த ஒரு கம்பெனியும் யூஜி முடிச்சோடனே எடுத்தோடனே ஒரு 50,000-60,000 ருபீஸில் ப்ளேஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றோம், பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு அமைய மாட்டேங்குது. பட் இன் ஃபியூச்சர் இன்னும் இதுக்கப்புறமும் இப்போ இருக்கிற பிரின்ஸிபல் செக்ரட்டரி எல்லாம் இன்னும் எங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க, அவங்களோட அந்த வழிகாட்டுதல் பேரில் கண்டிப்பாக எங்களால் அதை அச்சீவ் பண்ண முடியும்னு நான் நம்புகிறேன். ஸோ அஃப்கோர்ஸ் லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் நாங்கள் அதெல்லாம் பண்ணி முடித்தோம், பட் பசங்களை போய் ப்ளேஸ் பண்ண முடியல, ஏன்னா பேண்டமிக்ங்கிறதுனால அடுத்தடுத்து அவங்களுக்கு ஃபர்தர் ஒன்றும் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் அந்த பசங்களுக்கு இன்னும் எக்ஸாம் கூட முடியல, ஃபைனல் இருக்கு, இனிமேல் இந்த இந்த வாரம் தான் எக்ஸாம் வரப்போகுது. இது முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க ப்ளேஸ் பண்ணணும். இந்த பசங்களுக்கு இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை அவைல் பண்ணி கொடுக்கறதுக்கு அஃப்கோர்ஸ் ஒர்க்கை வந்து எங்கள் அந்த மொதல் எங்களுக்கு அசைன் பண்ணாங்க, அங்கே வாலண்டியராக வரல, அதை உண்மை அவங்க எங்களுக்கு அசைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கை செஞ்சதுக்கப்புறம் எங்கள் அந்த எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம சொல்லுவோம். நம்ம செஞ்ச வேலையில் நமக்கு ஒரு திருப்தி, அந்த வேலையை செய்கிறப்ப நமக்கு இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன அப்படின்னா, யாராவது பையன் நமக்கு ஃபோன் பண்ணுறான், சார் நான் இந்த கம்பெனியில் இப்போ வேலை பார்த்துட்ருக்கேன் சார், கொஞ்சம் நல்லா இருக்கேன் சார், கொஞ்சம் ஃபேமிலி பிரச்சனை சால்வ் ஆச்சு சார் அப்படின்னு ஏதோ பையன் ஃபோன் பண்ணுறான், இல்லை ஏதோ பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லுது, சார் நல்ல வேலை சார் எனக்கு அந்த வேலையை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, நான் வேலை முடிச்சு என்ன பண்ணுன்னு தெரியாமல் இருந்தேன், இப்போ நான் மாதம் 20,000-22,000 சம்பாதிக்கிறேன் சார், இதை வச்சு நான் மேரேஜ் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கேட்குறப்ப எங்களுக்கு அது ஒரு புதிய ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது, ஒரு இன்னும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பரவாயில்ல நம்மளாலேயும், அஃப்கோர்ஸ் ஒரு டீச்சராக ஒரு ஏனியாக இருக்கும் அவங்களை ஏற்றி விடுறோம் அது சந்தேகமே இல்லை, பட் அது போக வெறும் பாடல் நடத்துறதை தவிர்த்து
இந்த மாதிரி சில நன்மைகளை நம்மளால நமக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா வாழ்க்கையில பணம் சேர்க்கறது மட்டும்தான் இது இல்லை, சந்தோஷம் விஷயம் இல்லை. நாலு பேருக்கு நல்லது பண்றது, நாலு பேருக்கு நம்மளால முடிஞ்சது என்னோட டியூட்டி அது. அதை தாண்டி இந்த வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த பல பிரின்சிபலுக்கு நான் உண்மையே கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி சொல்றேன், செக்ரட்டரிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அது உண்மையில அந்த இவர் சொல்லுவாரு, ராஜபாலி சார் என்ற ஒரு தடவை சொல்லுவார், நான் வந்து ஸ்டூடெண்ட் இருக்கேன், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுப்பா, அப்பதான் வந்து நமக்கு அது ஒரு ஹாப்பினஸ் வரும் அப்படிம்பாரு. ஏன்னா அவர் அந்த மைண்ட் செட் உள்ளவர். அதே மாதிரி சுப்பிரமணியன் பழைய வைஸ் பிரின்சிபல் ஒருத்தங்க இருந்தாங்க, அவர் சொல்லுவார் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பாருங்க, அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனி அப்படின்பாரு. இது நாங்கள் ஹெல்ப்பாக பண்ணல, ஆக்சுவலாக இது எங்களோட டியூட்டியாக தான் நாங்கள் பண்ணுறோம். பட் இருந்தாலும் கூட அதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஃபோன் கால்ஸ் வந்த உடனே எங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கு இல்லைங்களா, அது உண்மையிலே பெரிய விஷயமா எனக்கு தோணுது. அது நான் எங்களோட கமிட்டி மெம்பர்ஸ்ட்டே ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தங்களோட ரெகுலர் ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இதுக்கு மோட்டிவேட்டடாக வந்து அவங்கள வாலண்டியராக வருவாங்க, அவங்கள விருப்பப்பட்டு செய்வாங்க. அதுவும் ராஜேந்திர சார்லாம் வந்து அவரோட சப்போர்ட்லாம் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட். கமிட்டியில் அவரோட ரோல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரோல், எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க, அதில் சந்தேகமே இல்லை. நான் வேறு ஆர்கனைஸ் பண்ணுறது மட்டும்தான், அவங்களே லிங்க் பண்ணுறது மட்டும்தான் ஒழிய எக்ஸிக்யூஷன் பார்ட்டு ஃபுல்லாக நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம், ஒவ்வொருத்தரும் பிரிச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் நான் எதுக்கு உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு சொல்லியிருக்கேன்னா, நம்ம காலேஜில் கேரே கைடன்ஸ் செல்னு ஒரு செல் இருக்குது. இந்த செல் மூலமாக இவ்வளோலாம் இந்த ஒர்க்கெல்லாம் இந்த கமிட்டி மூலமாக இந்த ஒர்க்கெல்லாம் நாங்கள் செஞ்சிகிட்ருக்குறோம். இது போக இப்போ இதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு முயற்சி எடுத்தோம், பட் அது பசங்க கொஞ்சம் இதாகிட்டாங்க. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் அது பேர் அது டக்குன்னு வந்துடுது, அந்த மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகமும் நாங்களும் ஒரு டைஅப் வச்சு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு பசங்களுக்கு கிளாஸ் எடுத்தோம். ஆரம்பத்தில் 60 பேர் வந்தாங்க, 70 பேர் வந்தாங்க, அதுக்கப்புறம் கழுத்தஞ்சி கண்டிச்சு கொஞ்சமாக குறைஞ்சிட்டாங்க. அது நாங்கள் நான் என்ன நினச்சேன்னா, ஃபோக்கஸ் பண்ண நம்ம தேர்ட் இயர் செகண்ட் இயரில் ஃபோக்கஸ் பண்ணோம், அதனால கூட அப்படி இருந்திருக்கலாம். இனி ஃபஸ்ட் இயர்லேருந்தே ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஏன்னா கொஞ்சம் அவங்களுக்கு நல்ல டியூரேஷன் கிடைக்கும், திருப்பி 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 அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு என்ன எனக்கு வந்தது. ஸோ இனிமேல் நாங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணால் அதில் ஃபஸ்ட் இயரே சேர்த்து இன்க்ளூட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இப்போ பிரின்சிபல் செக்ரட்டரி இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. காலேஜுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறப்பவே என்ன மாதிரி வேலைக்கு நீங்கள் போகணுங்கிற ஒரு ஃப்ளூயிட் திங்கிங் சொல்லுவாங்க, அது சரியான வார்த்தை தானே எனக்கு சரியாக சொல்ல தெரியல. நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள திருப்பி திருப்பி ஒரு விஷயத்தை நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களால் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும். ஸோ இப்போவே நீங்கள் உங்களோட கேரியர் இப்படி இருக்கும் நீங்கள் ஒரு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே இந்த ஒரு 3 கழிச்சு நான் இந்த கம்பெனியில் வேலை பார்ப்பேன், ஒரு மாதம் ஒரு 60,000 சம்பளம் வாங்குவேன், நான் ஒரு புல்லட்டில் போவேன், அல்லது நான் ஒரு சின்ன கார் வாங்குவேன், அது அதுக்கப்புறம் ஒரு 5 கழிச்சு நான் ஒரு வீடு வாங்குவேன். ஸோ இந்த மாதிரி இப்போவே நீங்கள் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி கனவு காண்றீங்க. கனவுனா வந்து உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறத நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறத என்ன ஆகலாம் நீங்கள் உங்கள் மனசில் தோணி இருக்க முடியாது. இது வரைக்கும் உங்களுக்கு அந்த ஐடியா கூட இருக்காது, நம்ம வாழ்க்கையில் என்ன ஆகணுங்கிற அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு திங்கிங் கூட உங்களுக்கு வந்திருக்காது. மேபி இந்த செஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு இது ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும், ஓகே நம்மளும் வாழ்க்கையில் ஒரு பொசிஷனுக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி பொசிஷன் ஏதாவது பர்டிகுலர் ஒரு கம்பெனியோட ஜிஎம் ஆகணும், அல்லது நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு டீம் மேனேஜர் ஆகணும், எனக்கு ஒரு நல்ல கார் இருக்கணும், எனக்கு ஒரு நல்ல ஃபினான்ஷியலி சவுண்டு ஒரு லைஃப் இருக்கணும், எனக்கு நல்ல வீடு இருக்கணும், ஸோ என்னோட 4 பேர் மதிக்கணும், எனக்கு ஒரு அட்மாஸ்பியர் இருக்கணும். இதை நீங்கள் இதுவரைக்கும் நினச்சிருக்க மாட்டீங்க, இப்போ நீங்கள் நினைக்க ஆரம்பிப்பீங்க. உங்கள் மனசில் படும், ஓகே இப்போ சார்ந்து வேறா, ஓகே நானும் ஒரு கம்பெனியில் ஒரு ஜிஎம் ஆகணும் அப்படி கண்ணை மூடணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் நினச்சாலே உங்கள் மனசுக்குள்ள ஓடும். அதை நீங்கள் ரிப்பீட்டடாக திருப்பி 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 உங்கள் மனசில் கொண்டு வர உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் அது உட்காந்துக்கும். உங்களை அறியாமலே அது ஒரு கோலாக உங்கள் மைண்டில் செட் ஆகிக்கும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ குழந்தைங்க 10th படித்து முடிச்சு 11th போகிறப்பவே நான் டாக்டராக தான் போவேன், அல்லது நான் ஐஐடியில் தான் போய் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. எல்லா நாளும் அவன் பேசுகிறப்ப நான் ஐஐடிக்கு ட்ரை பண்ணிருக்கேன், ஐஐடி ட்ரை பண்ணி சொல்லிகிட்டே இருப்பான், அல்லது நீட் பண்ணுறேன் சொல்லிகிட்டே இருப்பான். இந்த மாதிரி எப்போ கேட்டாலும் அந்த எண்ணம் உள்ள குழந்தைங்க அவங்கள அறியாமலே அந்த கோலை அவங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இயல்பாகவே அவங்களோட ஒவ்வொரு படிக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் அது ரிலேட்டடாக பார்க்குறாங்க. நான் அஃப்கோர்ஸ் விபிஏ டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபு, நான் மார்க்கெட்டிங் நடத்துகிறேன். அதில் செலக்டிவ் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. செலக்டிவ் அட்டென்ஷன் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மைண்டுக்குள்ளே உங்களோட ஒரு அன்ஃபுல்ஃபில்டு நீட் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அந்த எண்ணம் உங்கள் மனசில் வர்றப்ப அது தொடர்பான விஷயங்கள் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தென்படும் சொல்லுவோம்.
அதுக்கு பேரு செலக்டிவ் அட்டென்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க பைக் இது வரைக்கும் வாங்கல, பைக் வாங்கணும் ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்குது, வாங்கணும்னு ஆசை இருக்கு. நீங்க நியூஸ் பேப்பர் திரட்டினாலே இந்த பைக் கம்பெனி அட்வர்டைஸ்மெண்ட் தான் உங்களுக்கு வரும், அல்லது எந்த கம்பெனியில பைக் விற்கிறாங்க, அது என்ன இஎம்ஐல கிடைக்குது, என்ன ரேட், இதுதான் உங்களை அறியாமலே கண்டுக்கும். ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை அறியாமலே கார் அட்வர்டைஸ்மெண்ட் டக்குனு உங்க கண்டு போயிடும். மிச்சம் எல்லா நியூஸ் இருந்தாலும் அதெல்லாம் உங்க மனசுல பதியாது, இந்த நியூஸ் வந்து டக்குனு உங்க மனசுல பதியும். இதுக்கு பேர் செலக்டிவ் அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் எங்க இதுல, அதாவது எங்க மேனேஜ்மெண்ட் கான்செப்ட்ல. எங்க பிபி பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ உங்க மனசுல நான் என்னவா ஆகணும்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க ஆழமா திருப்பி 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 யோசிச்சு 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 உங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் உங்களோட ஒவ்வொரு செயலும் உங்களை அறியாமலே அதை நோக்கி போகும். ஒரு தடவை ஏஆர் ரஹ்மான்கிட்ட கேட்டாங்களாம்மா, நீங்க இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா வருவீங்களா, இப்படி வருவீங்கன்னு நீங்க நினைச்சீங்களா அப்படி கேட்டாங்களாம். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை இதுதான், இல்ல நான் இப்படி சக்சஸ்ஃபுல்லா வருவேன்னு உறுதியா சொல்றதுக்கு முன்னுக்கவே நான் இப்படிதான் சக்சஸ்ஃபுல்லா வருவேன் அப்படிங்கிற எண்ணத்தை என் மனசுக்குள்ள விதைச்சிக்கிட்டு நான் அதை கற்பனை பண்ணி பார்க்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நாளும் நான் அதை அந்த கற்பனை உலகத்துல நான் இப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன் நான் நினைச்சு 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 என் மனசுல பதிய வச்சுக்கிட்டேன். அது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக்கா என்னால் சக்சஸ் பண்ண முடிச்சு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்ம பெரியவங்க சொல்லிப்பாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிம்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் செயல்படும். அதனாலதான் சொல்றது, நல்ல விஷயங்களையே நினைங்க, நல்ல விஷயங்களே திருப்பி திருப்பி மனசுல சொல்லி பார்த்துக்கங்க, அதையே திருப்பி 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 உங்க மனசுல ஒரு படமா ஓட்டி பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லா போகும். இது வந்து என்ன சொல்றது, ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். இப்ப நான் வந்து இந்த டாபிக்ல வர்றேன், உங்களோட கேரியர் இன்னொரு 5 வருஷம் கழிச்சு, ஒரு 10 வருஷம் கழிச்சு, ஒரு 15 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க இப்போ ஒரு ஃபவுண்டேஷன் போடுங்க. எப்பவுமே வெளியே வீடெல்லாம் வெளியே பட்டது தெரியும், கீழே இருக்கிற ஃபவுண்டேஷன் வெளியே தெரியல. முகேஷ் அம்பானி மும்பையில் ஒரு பெரிய வீடு கட்டியிருக்காரு, உலகத்திலேயே 2வது காஸ்ட்லியான வீடு, பக்கிங்ஹாம் பேலஸ்க்கு அப்புறம் இதுதான் காஸ்ட்லி சொல்லி தகவல் சொல்றாங்க. அவ்வளோ பெரிய வீட்டுக்கு கீழே இருக்க அஸ்திவாரம் நமக்கு தெரியுமா, ஆனால் அந்த வெளியே இருக்கிற வீடு மட்டும் தெரியும். அது கட்டப்பு 4000 கோடி சொன்னாங்க, இப்போ அது 10000 கோடி வேல்யூ சொல்றாங்க. அது சரியா தப்பாங்க நமக்கு எக்ஸாக்டா சொல்ல தெரியாட்டியும், அந்த வீடை நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வீடு ஒரு மனுஷன் ஒரு தனியால் கட்டியிருக்காருன்னா அப்புறம் அவர் அவரோட உழைப்பு எவ்வளோ இருந்திருக்கும், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ் எந்த மாதிரி இருந்திருக்கும். அவரும் நம்மளை மாதிரி தானே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் அவங்க அப்பா வந்திருப்பார், அவர் ஒரு பில்ட் பண்ணியிருப்பார், இதுலேருந்து அவர் டெவலப் ஆகி போயிட்டே இருக்கிறார். ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் முகேஷ் மாடி பற்றி சொல்ல, அந்த வீடு அந்த ஸ்ட்ரக்சரை நான் சொல்ல வரேன். ஒரு 24-25 மாடி ஸ்ட்ரக்சருக்கு எவ்வளவு ஃபவுண்டேஷன் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். எவ்வளவு பெரிய எர்த்குவேக் வந்தாலும் ஒன்றும் ஆகாத அளவுக்கு அதை கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி உங்களோட ஃபியூச்சர் பெரிய அளவில் வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் கொண்டு வரணும். அதுக்கு இங்கே நீங்கள் நம்ம யூஜி படிக்கிறீங்க, நம்ம காலேஜில் படிக்கிறீங்களா, இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சு செஞ்சீங்களோ தெரியாமல் செஞ்சீங்களோ நீங்கள் ஒரு நல்ல காலேஜ் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. நல்ல காலேஜ் நான் எந்த ஆஸ்பெக்டில் சொல்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் இது ரூரல் பேக்ரவுண்ட் காலேஜ், நீங்கள் இது வரைக்கும் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, அந்த ஸ்கூலில் உங்களை எப்படி ஒரு கட்டுப்பாடாக வளர்த்தாங்களோ கொண்டு வந்தாங்களோ அதே அளவு கட்டுப்பாடு உள்ள ஒரு கல்லூரி இந்த கல்லூரி. இப்போ சில சமயங்கள் எங்கள் பசங்களாம் சொல்லுவோம், எங்கள் பசங்களாம் முடிச்சுட்டு போகிறப்ப உங்கள் நக்கலாக சொல்லுவாங்க, சார் நாங்கள் 15 வருஷமும் ஸ்கூல்லே படிச்சு சார் சொல்லுவாங்க. அது அது கேலியாக நான் நினைக்கல, அது நான் எப்படி எங்கள் பிபி பசங்க இப்போ சொல்லிட்டு போயிருக்காங்க கொஞ்சம் பேர், அதை நான் வந்து திருடுக்காத்தான் எடுத்துக்கிறேன். அது வந்து அந்த பையன் நக்கல் பண்ணதை நான் எடுத்துக்கல, ஏன்னா ஸ்கூலில் பொண்களுக்கு பசங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவங்கள ஒரு என்ன சொல்லுவீங்க என்ன சொல்ற அந்த வார்த்தை எனக்கு சரியாக வரமாட்டேங்குது, டிசிப்ளினை வளர்க்குறாங்களோ அதே அளவு டிசிப்ளின் இங்கே நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவ்வளோ ஒரு அதிகபட்ச சேஃப்டியை கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் ஃபஸ்ட் இயர்னால உங்களுக்கு சொல்கிறேன், உங்களை யாரும் கேள்வி பண்ணிட முடியாது, ஒரு சின்ன ரேகிங் இருக்காது நம்ம காலேஜில். நீங்கள் கேள்விப்பட்டு தான் வந்திருப்பீங்க நான் நம்புகிறேன், ரேகிங் அப்படிங்கிறது நம்ம காலேஜில் இருக்கவே இருக்காது. யாராவது ஒரு பையன், யாராவது ஒரு சீனியர் ஒரு ஜூனியர் நான் கேள்வி பண்ணிட்டா வம்பளுதுட்டா அப்படின்னா அந்த பையன் நம்ம காலேஜில் படிக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க நம்ம மேனேஜ்மெண்ட், நம்ம பிரின்ஸிபல், பழைய பிரின்ஸிபல், இப்போ இருக்க பிரின்ஸிபல் இல்லாமல் இப்போ இருக்க பிரின்ஸிபல் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஒரு சின்ன மிஸ்பிஹேவியர் பார்த்தா கூட அடுத்த நிமிஷமே மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல காலேஜில் ஒரு ஒரு என்ன ஒரு நல்ல கல்ச்சர் உள்ள ஒரு நல்ல காலேஜை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, இது எந்த டிபார்ட்மெண்ட்டுங்கிறது அது அவங்கவுங்களோட ஸ்பெஷலைசேஷனை பொறுத்தது, அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்தது. ரைட், ஓகே. இப்போ நான் டாபிக்கு வரேன், கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் யங் இந்தியா. ஆக்சுவலாக இதுக்கு முதல் இன்னொரு தகவலே சொல்லியிருந்தேன், வாழ்க்கையில் படிப்பு மட்டுமே இல்லைங்கிறது கிடையாது, நான் அப்படி சொல்ல மாட்டேன், படித்தா தான் வாழ்க்கையில் பெரிய அப்படி இல்லை, ஆனால் படிப்பு இருந்தால் உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இப்போ படிக்காத ஒருத்தர்
சக்சஸ்ஃபுல்லாக இத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அதுக்காக படித்தா தான் சக்சஸ்ஃபுல்லாக வரணும், படிக்காதவங்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது கண்டிப்பாக கிடையாது. படிக்காதவங்க அவங்களும் சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு படிப்பு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இன்னும் அது பேருதவியாக இருந்திருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் இதை பார்க்கணும். ஓகே, ஒவ்வொரு வெறும் புத்தக அறிவு மட்டும் வாழ்க்கையில் அறிவில்லைப்பா, அதையும் தாண்டி வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது படித்தவங்களுக்கும் இருக்கும் படிக்காதவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது இல்லை. பல சமயங்களில் அது அந்த இண்டிவிஜுவலோட அது பை பெர்த் வர்றது சரிங்களா. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில குவாலிட்டிஸ் தான் நீங்கள் வந்து வளர்த்துக்க முடியும். ஒரு சில விஷயங்கள் இன்பான் உங்களோட பிறப்புலேயே வர்றது. அந்த மாதிரி படிக்காத மேதைகள் இருந்திருப்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, அதை சொன்னால் இப்போ நான் அவங்க பேரை சொன்னால் அது கட்சி சார்பாக போயிருக்கிறதுக்காக அதை பார்த்து என சொல்ல அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட திறமைகளை, உங்ககிட்ட இருக்கிற திறமைகளை நீங்கள் கண்டுபிடிச்சு அந்த திறமையை ஷார்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள்லாம் இப்போ வந்து பட்டதிட்டப்படாத வயிறுன்னு வச்சுக்கோங்க. எங்களோட வேலை என்னென்னா உங்களை பட்டதிட்டுறது மட்டும்தான். சரியாக நாங்கள் உங்களை ஷேப்பன் பண்ணி வச்சுங்களேன், நீங்கள் வந்து பிரகாசம் அடிப்பீங்க. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு வைரத்தை, நல்ல அழகாக ஒரு வைரத்தை எடுத்து ஷேப் பண்ணி அதை நான் ஒரு மண்ணில் செய்கிற ஒரு ஆர்னமெண்ட்டில் போய் பதிச்சு வச்சா அந்த வைரத்துக்கு மரியாதைலாம் போயிடும். ஒரு வயிறு, நீங்கள் ஒரு வைரமாக இருக்கீங்க, அந்த வைரத்தை நான் ஒரு கோல்டில் பிளேஸ் பண்ணேன்னா அது வேல்யூ ஆயிடும். அப்படி இல்லாமல் ஒரு டெரக்கோட்டா, அந்த மண் பொம்மை இருக்காங்களே, மண் பொம்மைலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துல போய் அந்த வைரத்தை வச்சா அது ஒன்றும் யூஸ் ஆகாது, அதுக்கு மரியாதை போயிடும். அதனால தான் நாங்கள் நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோம்னா, நீங்கள் படிக்கிறீங்க, உங்களை நாங்கள் நல்லா பட்டதிட்டுறோம், உங்களை ஒரு நல்ல இடத்துல நாங்கள் பிளேஸ் பண்ண முடிஞ்சிட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. யூஸ்வலாக சொல்லுவோம், மலத்துளி பெய்கிற மலத்துளி சாக்கடையில் விழுந்தால் சாக்கடையாக போயிடும், சிப்பிக்கில் விழுந்தால் முத்தாக போயிடும், கங்கையில் விழுந்தால் அது புனித நீர் ஆயிரும், எல்லாரும் கண்ணில் ஒத்திக்குவாங்க. ஸோ எந்த இடத்துல உங்களை சேர்க்குறோமோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. இதில் வந்து உங்கள் பேரண்ட் அதனால தான் தேடி பிடிச்சி ஒரு நல்ல காலேஜில் சேர்க்குறாங்க. என் பையனுக்கு ஒரு நல்ல அட்மாஸ்பியர் நான் ஏற்படுத்தி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வந்துடுவாங்க. அடுத்த இன்னொரு ஸ்டெப், அவங்க முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாங்க, அவங்களுக்கு உதவிய அடுத்த ஸ்டெப் எடுக்கிறத எங்களோட டியூட்டி. உங்களுக்கு புத்தக கல்வி சொல்லிக் கொடுக்குறது, வாழ்க்கை கல்வி சொல்லிக் கொடுக்குறது, அது மட்டும் இல்லை உங்களை நாங்கள் கையை பிடிச்சி ஒரு நல்ல இடத்துல விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் வேகமாக போயிருவீங்க. இந்த வழியாக நீங்கள் போகணும்னா உங்களுக்கு வழி காட்டிட்டா போது நீங்கள் அந்த வழியாக போயிருவீங்க. அல்லது கொஞ்சம் தூரம் உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் நீங்கள் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் மாரி பெரிய பெரிய நிலைமைக்கு போயிருவீங்க. என்னோடய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இப்போ சொல்ல முடியும், பட் அப்படி சொன்னால் அவன் ஒருத்தன் மட்டுமே சொல்கிற மாதிரி தெரியுங்களுக்காக சொன்ன பேரை சொல்ல. அந்த போய் இங்கே பிபிஏ முடிச்சுட்டு அவன் எம்பிஏ கூட போகலை, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போயிட்டான். நான் கிளாஸில் நான் சொல்லுறது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. என் பேரை கூட சொன்னேன், ஃபருக் நான் பேர், இப்போ பிபிஏ பையன். இப்போ அஃப்கோர்ஸ் இன்னும் கிளியர் பண்ணலை, ஆனால் ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருக்கான், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறான், ஆனால் போய் ஜாயின் பண்ண மாட்டான். யூபிஎஸ்சி ப்ரிலிம் கிளியர் பண்ணுறான், மெயினில் எங்கே மாட்டேங்கிறான். பட் இன்னமும் அவன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். அவன் மனசில் அவன் என்கிட்ட ஒரு தடவை சொன்னான், சார் நான் கண்டிப்பாக ஒரு ஐஏஎஸ் முடிச்சுட்டு நம்ம காலேஜுக்கு ஒரு சீஃப் கெஸ்டாக நான் வருவேன் சார், எனக்கு அதுதான் சார் எய்ம் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்கள், அவன் இந்த எய்ம் அவனுக்கு வந்துருச்சு, அவன் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கான். நான் 4 வருஷம் முடிஞ்சு நினைக்கிறேன், 5 வருஷம் 4 வருஷம் முடிச்சு, பட் ஒரு நாள் இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியல. 2 தடவை யூபிஎஸ்சி எழுதுனா ஃபெயில் ஆகிட்டான், ஐ மீன் ப்ரிலிம் கிளியர் பண்ணுறான், மெயினில் ஃபெயிலாக போயிடுறான். பட் இன்னமும் அவனுக்கு அந்த என்ன இருந்துக்கிட்டே இருக்கு, அதனால் வேறு எந்த வேலைக்கும் போகாமல் இதை மட்டுமே வேலையாக பார்த்துருக்கான். யோசிச்சு பாருங்கள், அவன் கேரியர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவன் மனசில் எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நான் எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன்னா, நீங்கள் உங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க, நான் வாழ்க்கையில் இப்படி தான் வருவேன், நான் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக, ஒரு பியூரோக்ராட்டாக வருவேன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வருவேன், அல்லது ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக வருவேன், அல்லது நான் ஒரு இந்த அரசாங்கத்தோட ஒரு முக்கியமான ஒரு பதவிக்கு வந்துடுவேன், இல்லை நான் ஒரு தனியாக ஒரு தொழில் செய்ய ஒரு ஆண்டர்பிரனராகவேன், இவ்வளோ பேருக்கு நான் வேலை கொடுப்பேன். ஏதோ ஒன்று வாழ்க்கையில் எல்லாருமே எங்களை மாதிரி வாத்தியாராக வரணும்னு நினைக்க தேவையில்லை. அது ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது. இது மாதிரி பல வேலைகள் இருக்குது. ஒரு டீச்சராக வரலாம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக போகலாம், ஒரு பிஸ்னஸ் மேனாக போகலாம், ஓகே ஒரு சயின்டிஸ்டாக. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் சரி, ஒருத்தனுக்கு கரும்பு பிடிக்கும், இன்னொருத்தனுக்கு வேம்பு பிடிக்கும் கிராமத்தை சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு கசப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கும், ஒருத்தருக்கு புளிப்பு மிட்டாய் ரொம்ப பிடிக்கும், இன்னொருத்தருக்கு புளிப்பு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது இல்லைங்களா, அதுக்கு தான் எங்களோட உதவி உங்களுக்கு இருக்கும். உங்கள்கிட்ட என்ன திறமை உள்ள பொறிஞ்சு இருக்குதோ அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு நாங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபும் எங்களை மாதிரி இந்த கேரியர் உள்ளவங்களும் உங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் பண்ணுவோம். ஒரு சின்ன இருட்டில் ஒரு சின்ன வெளிச்சத்தை பற்றி வைக்கிறது, அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் பிக்கப்பட்டு போயிடலாம். ஓகே, எங்களோட ரோல் அவ்வளோதான். ஸோ அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு சின்ன சின்ன தகவல்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம உள்ளே போகலாம். சரி, கரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் எங் இந்தியா பாருங்களேன். எஜுகேஷன் இஸ் தி கீ, அது ஒரு சால்வ் பண்ணிருப்பாங்க, ஒரு பெரிய எவ்வளோ பெரிய
பேலஸா இருந்தாலும் சரி அது பூட்டி இருக்கிறதுல புண்ணியம் இல்லை சரிங்களா, அது திறந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அதை பயன்படுத்த முடியும். ஸோ நீங்க படிக்கிற படிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கான ஒரு சாவி தான். இந்த சாவியை நீங்க கரெக்டா போட்டு திறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய பேலஸ் இருக்குது. அது வந்து நீங்க கற்பனையிலே எதிர்பார்க்காத ஒரு மிக அழகான ஒரு அற்புதமான வாய்ப்பு அந்த. ஆனா அது பூட்டி இருக்கிற வரைக்கும் நீங்க வெளியே இருந்து வெளியே தான் பார்க்க முடியும். வாட்ச்மேன் மாதிரி வெளியே நிற்க வேண்டியதா, உள்ள போய் நீங்க அதை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ உள்ளுக்குள்ள ஒரு ஒரு மிக அற்புதமான ஒரு பங்களா இருக்குது. அந்த பங்களாவோட சாவி உங்க கையில் இருக்குது. இந்த சாவியை நீங்க தொலைச்சிடக்கூடாது, கரெக்டாக பயன்படுத்தி அந்த கீயை வச்சு அதை பங்களா ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள போய் அதை அனுபவிக்கணும். இந்த இந்த ப்ராசஸ் இருக்குல்லைங்களா, கையில் இருக்க சாவி, உங்க கையில் நாங்கள் சாவி கொடுக்குறோம், அந்த சாவி நீங்கள் உள்ள கொண்டு போய் எப்படி பூட்ட திறக்கிறீங்க அதை தான் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அதுக்கப்புறம் உள்ளதை நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. ஓகே, அனந்த கிருஷ்ணன் சார், அனந்த் சார் சொல்லுங்க சார். இது அடுத்ததுக்கு ஸ்லைடு போகணும், ஏர மார்க் போட்டு போக மாட்டேங்குது. உள்ள கிளிக் பண்ணிக்கணும் சார், அந்த அதுல கிளிக் பண்ணிட்டு நான் இல்ல இல்ல ஸ்டாப் ஸ்கேன் ஸ்டாப் ஸ்கேன் இல்ல ஸ்டாப் ஸ்கேன் பண்ணவனா, நீங்க அந்த சென்டர் ஸ்கேன்ல அப்படியே கிளிக் பண்ணீங்க மவுஸ் ஆ பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு பாருங்க, கே பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கேக்குதா? ஆ போடுங்க, நெக்ஸ்ட் போடுங்க. ஆ போடுங்க. ஓகே ரைட், ஓகே, थैंक यू थैंक यू थैंक यू. பாருங்களேன் கரியர் அதை நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. மொதல் கேரியர் பிளான்னு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டி, இட்ஸ் அ ப்ராசஸ். ப்ராசஸ்னால் என்ன, ஒரு தொடர்ச்சியான செயல், அதுவும் சாதாரண செயல். இட்ஸ் அ டெலிபரேட் ப்ராசஸ். கேரியர் பிளானிங் அப்படிங்கிறது ஒரு டெலிபரேட் ப்ராசஸ் ஆஃப் நோயிங் ஹூ யூ ஆர், நீங்கள் யாருன்னு முதல் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட விருப்பம் என்ன, உங்களோட திறமைகள் என்ன. நம்ம யூஸ்வலாக எங்கெல்லாம் சொல்லுவோம், எங்கெல்லாம் நான் என்ன சொல்லணும்னா பிஸ்னஸில் இந்த பிபிஏ கோர்சஸ் சொல்லுவோம், ஸ்வாட் அனாலிசிஸ், இது எல்லாத்துலேயும் சொல்லுவாங்க. ஸ்வாட், ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ். அதாவது ஸ்வாட் இஸ் WOT, ஸ்வாட்னு சொல்லுவோம். என்னோடய ஸ்ட்ரென்த் என்னன்னு முதல் எனக்கு தெரியணும். ஒரு சிலர் வந்து நல்லா பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் MBA முடிச்சுட்டாங்க, நல்ல ஒரு இன்ஸ்டியூட்ல MBA முடிச்சது அந்த குழந்தை, அது பொண்ணு பெண் குழந்தை. அந்த குழந்தை இதுல கேம்பஸ் இன்டர்ல செலக்ட் ஆயிட்டு வேலைக்கு போகல. ஏன் அப்படின்னா டிராயிங் அது ரொம்ப அழகா பண்ணும், அது பென்சில் டிராயிங் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். அந்த பொண்ணு இப்போ என்ன பண்ணுதுன்னா வீட்டில் உட்காந்து டிராயிங் மட்டும்தான் பண்ணுது, அதுவும் டிராயிங் பண்ணி இதில் ஆன்லைன் அனுப்பிட்டு இருக்குது. ஏகப்பட்ட ஆர்டர்ஸ், இன்ஃபேக்ட் அந்த பொண்ணு எங்களை விட அதிகமாக சம்பாதிக்குது. அது MBA முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் கூட ஆகாது, அதோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட தெரிஞ்சவர் ஒருத்தர் சிங்கப்பூர்லேருந்து எனக்கு ஒரு டிராயிங் செய்யணும் அந்த பொண்ணை சொன்னேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த பொண்ணோட சார்ஜஸ்லாம் கேட்டேன். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது, இப்படி சார்ஜ் பண்ணி இவ்வளோ சம்பாதிக்கிறதுலே. இப்போ MBA படித்ததை வச்சு அந்த பொண்ணு சம்பாதிக்கல, அந்த பொண்ணுக்கு டிராயிங்கில் வந்து அவ்வளவு ஒரு சொல்லுவீங்க திறமை வந்து அவ்வளோ இருக்குது. இப்போ முதல் நமக்கு நம்ம கிட்ட என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது, நமக்கு என்ன திறமை இருக்குது, நம்மளால எதை சக்சஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அதை ஐடென்டிஃபை பண்ணுங்க. இதை ஐடென்டிஃபை பண்ணுறது அது ஒரு பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. அது உங்களை நீங்கள் அதை உங்களை பற்றியே நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கனாலே போதும். நீங்கள் ஒரு நடிகரை பற்றியும் அவர் ஒரு கிரிக்கெட் சாரை பற்றியும் நினைக்கிற அந்த பீரியட் இருக்குல்லைங்களா, அவர் அப்பா அதை அச்சீவ் பண்ணுறது, இதை அச்சீவ் பண்ணுறது, இந்த இதில் செஞ்சு அடிச்சார், இந்த மேட்ச் இது பண்ணார், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி அது சம்மந்தமாகவே நீங்கள் யோசிப்பீங்க. அல்லது ஏதாவது ஒரு சினி சாரை பற்றி அவர் அந்த படம் அடித்தார், இந்த படம் அடித்தார், இந்த படத்தில் இப்படி நடிச்சார், அந்த படத்தை அப்படி நடிச்சார், இப்படியே போயிட்டுருப்பீங்க சரிங்களா. அப்படி இல்லாமல் உங்களை பற்றி நினைங்க. ஈஸ்வரா சொல்லுவோம், நம்ம யாரோட அந்த காலத்தில் சொல்லுவாங்க, உன் நண்பனை சொல்ல நான் உன்னை சொல்கிறேன் அப்படின்பாங்க. நான் எங்கள் பசங்களுக்கு சொல்லுவேன், நீ யாரோட சேர்றியோ அதுதான் அந்த மாதிரி நீ ஆகும். அதாவது நல்லா படிக்கிற பசங்களோட நம்ம சேர்ந்துக்கிட்டோம்னா நம்ம படிக்கிற பேச்சு தான் பேசும். இந்த வயசான பெரியவங்க இருக்காங்கப்பா, ஒரு ஒரு 50 வயசு எனக்கு 50 ஆகுது, அதனால் எனக்கு அந்த எக்ஸ்போஷர் வருது, அந்த இப்பெல்லாம் வருது. இந்த கோயிலுக்கு போகிற குரூப்போடு நம்ம சேர்ந்தோம்னா அந்த 4 பேர் 5 பேர் உட்காந்து பேசுகிறப்ப என்ன சொல்லுச்சுன்னா, அந்த கோயில் போனோம், அந்த கோயில் நல்லா இருந்துச்சு இல்லை, அந்த கோயில் சாமி அலங்காரங்கள் இருந்தது இல்லை, இந்த கோயில் போனோம், இந்த கோயிலில் கூட்டம் இருந்தது, ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் மனசு நிம்மதியாக இருந்தது, அந்த கோயிலுக்கு போனோம், இப்படியே பேசிகிட்டு இருப்போம். அந்த கோயிலை பற்றியே கோயிலை பற்றியே அந்த மாதிரி விஷயங்களாக பேசுவோம். ஏன்னா அந்த 5 பேர் 10 பேருக்கு அதுதான் விருப்பமாக இருக்கு. இன்னொரு குரூப் இருக்காங்க சரியா, அந்த குரூப் வாழ்க்கையில் சுற்றுறதே ஜாலியாக இருப்பாங்க. ஏ அங்கே போனோம்னா அந்த குற்றாலம் தூடு சூப்பராக இருந்திருப்பா, அந்த மாதிரி என்ஜாய் பண்ணவே முடியாதுப்பா. இன்னொருத்தர் இல்லைடா, குற்றாலத்தை விட கொடைக்கானல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கிறாங்க. இதே வந்து ஊர் சுற்றுறதுல அந்த வெளியே போயிட்டு வரல தனக்கு ஒரு விருப்பப்பட்டவங்க.
நீங்க யாரோட சேர்றீங்க உங்களோட விருப்பம் என்னவோ அந்த விருப்பம் உள்ள லைக் மைண்டட் பீப்புள் நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரி பீப்புளோட சேர்றப்ப உங்களுக்குள்ள திறமைய நீங்க கண்டுபிடிப்பீங்க அல்லது உங்க நண்பன் உனக்கு சொல்லுவான் டேய் நீ நல்லா வரையறடா நீ நல்லா பேசுறடா உனக்கு நல்ல மெமரி கெப்பாசிட்டி இருக்குடா அப்படின்ற வாட்ச் அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ற அல்லது ஏதாவது உங்களோட டேலண்ட் உங்களோட ஸ்ட்ரென்த்தை நீங்க ஐடென்டிஃபை பண்ண ட்ரை பண்ணுவீங்க கண்டிப்பா முடியும் உங்களால இல்லாட்டி கூட உங்களோட நெருக்கமா இருக்காங்க இல்லைங்களா உங்களோட ஆசிரியரோ அல்லது உங்களோட பேரண்டோ அல்லது உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ ஸோ இவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு சொல்லி அதனால தான் நான் சொல்றேன் நீங்க சேரும் இடம் நல்ல இடமா இருக்கணும் ஆகாத ஒரு பையனோட பைக்ல ஊர் சுற்றிட்டு இருக்க பையனோட சேர்ந்தீங்கன்னா நீங்க ஊர் தான் சுற்றுவீங்க அல்லது ஒரு பொறுக்கி பையனோட சேர்ந்தீங்கன்னா அவன் பண்றதை பார்த்தா உங்களுக்கு தோணும் அதுதான் சரின்னு உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன் டேய் நான் அந்த அந்த படத்துக்கு போனேன் இந்த சூப்பராக ஜிரா இந்த தேட்டருக்கு போனேன் இந்த சூப்பராக ஜிரா நான் இங்கே ஊர் சுற்று போனேன் அது விளங்காது நான் இந்த படித்தேன் நான் அதை படித்தேன் நான் அந்த கோயிலுக்கு போனேன் பாசிட்டிவாக நல்ல விஷயங்கள் அந்த மாதிரி குரூப்பில் உங்களை ஐக்கியப்படுத்திக்கோங்க ஓகே சரி அதை பற்றி இவ்வளோ வீரராக சொல்லலை ஸ்ட்ரென்த் அதாவது உங்களை ஸ்ட்ரென்த் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த தகவல் நான் சொல்கிறேன் ஸோ யூ ஐடென்டிஃபை யுவர் ஸ்ட்ரென்த் எது உங்களோட திறமை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க ஸ்வாட்டில் ரெண்டாவது டபிள்யூ உங்களோட வீக்னஸ் என்ன ஒவ்வொருத்தருக்கும் அது ஒன்று ஒன்று இருக்கும் நான் உங்களோட கேரியரில் வச்சுக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலருக்கு பேசணும்னு மனசில் தோணும் பட் அதை வெளியே சொல்ல தெரியாது நான் சொல்லுவோம் அந்த மாதிரி சின்ன ஊமை கட்ட கடவு மாதிரி இருந்தால் நீ என்ன படித்தாலும் படித்ததை வெளியே சொல்ல தெரியாட்டி நீ படித்ததை உனக்கு கிளாரிட்டி இருக்கும் நீ அடுத்தவங்க சொல்லணும்னு நினைக்கிறப்ப அதை சொல்ல தெரிஞ்சால் தானே உனக்கு இது தெரியுங்கிறது அவங்களுக்கு தெரியும் ஸோ இப்போ ஒரு சிலருக்கு அந்த கம்யூனிகேஷன் அது கம்யூனிகேட் நம்ம எல்லாரும் தப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் கம்யூனிகேஷன் அப்படின்னா அது இங்கிலீஷில் பேசினா தான் கம்யூனிகேஷன் ஒரு காலம் கிடையாது அது ஒரு லாங்குவேஜ் தானே எனக்கு தமிழை நல்லா பேசுகிறோம் நான் தமிழை பேசிக்கிறேன் இங்கிலீஷில் பேசி நான் மலு கட்டிட்டு இருக்கணும் ஓகே ஸோ அது இல்லை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ முத அதை நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா எது உங்களோட வீக்னஸ் இப்படி எடுத்துக்கலாம் எனக்கு இங்கிலீஷ் பேசுகிற கஷ்டம்னு நான் நினச்சேன்னா முதல் அதுலேருந்து நான் வெளியே வரணும் எனக்கு மேடையில் பேசுறது கூச்சமாக இருக்குது அப்படின்னா கூச்சப்பட்டு ஒதுங்கி இருக்கக்கூடாது ஒரு தடவை நான் மேடையில் பேசணும் ரெண்டு தடவை பேசணும் மூணாவது தடவை ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அந்த பயம் போயிடும் எப்படினாலும் அந்த பிரச்சனை நான் ஒரு நாள் ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும் அதை நான் இன்னைக்கே ஃபேஸ் பண்ணுறேனே ஸோ தட் நான் அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடுவேன்ல ஸோ அந்த கட்ஸ் நமக்கு இருந்தால் அந்த என்ன ஓட்டம் நம்ம மனசில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளோட வீக்னஸை ரொம்ப சீக்கிரம் அட்ரஸ் பண்ணுவோம் அந்த வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்ற ட்ரை பண்ணுவோம் சார் நான் சொன்ன திருப்பி அந்த எக்ஸாம்பிளாக தான் நான் சொல்கிறேன் நம்ம எனக்கு பேசுறதுக்கு கூச்சமாக இருக்குது ஒரு ஒரு சபையில் எனக்கு நின்று பேச கூச்சமாக இருக்குன்னா கூச்சப்போட்டு நான் ஒதுங்கி போக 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 அந்த வீக்னஸ் கடைசியிலுக்கு எனக்கு வீக்னஸாகவே இருக்கும் முதல் நாள் எனக்கு கஷ்டமாக இருக்கா ரைட் எத்தனை பேர் நீ கேள்வி பண்ணாலும் சரி வெக்க எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் சரி நம்ம நின்ற ஒரு ரெண்டு தடவை எத்தனை தடவை நீ கேள்வி பண்ணிக்க முடியும் முதல் தடவை நான் தப்பாக பேசுவேன் கேள்வி பண்ணுவீங்க ரெண்டாவது தடவை நான் தப்பாக பேசுவேன் கேள்வி பண்ணுவீங்க மூணாவது தடவை தப்பாக பேசுவேன் கேள்வி பண்ணுவீங்க நாலாவது தடவை கேள்வி பண்ணி உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும் ஆனால் இருந்தாலும் அப்படி தானே அப்படி போயிடுவீங்க ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முதல் நாள் பேசுகிறப்ப ரெண்டாம் நாள் பேசுகிறப்ப மூணாம் நாள் பேசுகிறப்ப நாலாவது நாள் பேசுகிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய திறமைகள் ஷார்ப்பன் ஆகிக்கிட்டே இருக்கும் ஷேப் ஆகிட்டே இருக்கும் ஸோ உங்களோட வீக்னஸ் என்னென்னு முதல் நீங்கள் ஸ்ட்ரென்த்தை ஐடென்டிஃபை பண்ணுற அதே அளவு முக்கியத்துவம் உங்களோட வீக்னஸ்க்கு இருக்கணும் இன்னும் பல சமயம் சொல்லுவோம் வாட் டு டூன்னு தெரிஞ்சுக்கிறத விட வாட் நாட் டு டூன்னு தெரிஞ்சுக்கணும் என்ன செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட என்ன செய்யக்கூடாது டூஸ் அண்ட் டோன்ஸ்ல ரொம்ப முக்கியம் என்னன்னா எது செய்யக்கூடாதுன்னு முதல் அவாய்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது ஆட்டோமேட்டிக் தெரிய ஆரம்பிச்சிடும் உங்க ஸ்ட்ரென்த்தை பார்க்கணும் கண்டிப்பா வீக்னஸ் டெஃபினட்டா உங்களோட வீக்னஸை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க எது உங்க வீக்னஸ் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த வீக்னஸை கண்டு பயந்துக்காதீங்க அதை முதல் நீங்க அட்டாக் பண்ணுங்க அது உங்களை டிஃபீட் த டிஃபீட் பிஃபோர் டிஃபீட் டிஃபீட்ஸ் யூ அப்படிமாங்க சும்மா நக்கலுக்கு பேசுவாங்க டிஃபீட் த டிஃபீட் பிஃபோர் டிஃபீட் டிஃபீட்ஸ் யூ தோல்வி உங்களை தோற்கடிக்கிறதுக்கு முன்னுக்கு தோல்வி நீங்கள் தோற்கடிங்க இதுதான் விஷயம் தோல்வி என்னை வந்து அரவணைக்கிறதுக்கு முன்னுக்கு நான் தோல்வியை போய் முட்டி பார்க்குறேன் அந்த தோல்வியை நான் தோற்கடிக்கிறேன் ஸோ அந்த எண்ணம் எனக்கு இருக்கட்டுமே அந்த எண்ணம் என் மனசில் வந்துட்டாலே எனக்கு கூச்சம் போயிடும் வெக்கப்பட மாட்டேன் ஒரு சபையில் நிற்கிறதுக்கு கூசுனா ஒரு ஒரு மாதிரி ஒரு பயந்துக்கிட்டே இருந்தேன்னா எத்தனை நாள் நான் அப்படி பயந்துகிட்டே இருக்க முடியும் என்னைக்காவது ஒரு நாள் நான் பார்த்தேன் என்னைக்கோ ஒரு நாள் இந்த பிரச்சனை நான் சந்திச்சுட்டு ஆகணும் அதே இன்னைக்கு சந்திச்சா என்ன ஸோ தட் இனி இருக்கிற காலங்களில் நிம்மதியாக இருக்கலாமே ஐயோ பரிச்சை வந்துடும் சொல்லி ஒவ்வொரு நாளும் பரிச்சை தள்ளி போடுவாங்கன்னு ஆசையோட எதிர்பார்க்கறத விட இன்னைக்கு நாளும் இல்லை பத்து நாளோ இருபது நாளோ முப்பது நாள் நான் பரிச்சையில சந்திச்சு தானே ஆகணும் அதை இன்னைக்கே சந்திச்சுட்டு போயிடுற அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஐபிஎல் பார்க்கலாம் கிரிக்கெட் பார்க்கலாம் நாம தெரியலாம்ல ஸோ முத என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க அதில் முத அட்ரஸ் பண்ண பாருங்க அந்த தோல்வி நான் சொன்ன மாதிரி அந்த தோல்வி உங்களை தோற்கடிக்கிறதுக்கு முன்னுக்க அந்த தோல்வி நீங்க தோற்கடிச்சிருங்க டிஃபீட் டிஃபீட் பிஃபோர் டிஃபீட் டிஃபீட்ஸ் யூ இப்பதான் நான் பார்த்தேன்
and then opportunities ungalkulla vaippugal evvalavu vaippu potti kedakku seringla indha vaippa adukaga neenga ipdi paarungale enakku enakku theriyadhu pa enakku na vandu mba padichana mba padicha oru candidate enna poi it sector la ukandu vela paarna adukku theriyadhu adula vaippu potti kedakku இன்டெலிஜென்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ புதுசாக வந்துட்டு இருக்குது அதில் எனக்கு என்ன தெரியும் எதுவுமே தெரியாது நான் ஏன் ஃபீல்டில் என்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படித்தான் நினைக்கிறேன் எனக்கு விருப்பப்பட்ட ஏரியாவில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும் உலகம் பூரா ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கும் சரிங்களா அந்த எல்லா வாய்ப்பையும் நான் யூட்டிலைஸ் பண்ண முடியாது ஐயோ அந்த வாய்ப்பு இருக்குது இந்த வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது என் நான் எந்த ஏரியாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் எனக்கு எதில் பேஷன் எதில் எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது எதில் எனக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும் அதை நான் நோட் பண்ணணும் அதை ஐடென்டிஃபை பண்ணணும் ஓகே அதில் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நான் லிஸ்ட் பண்ணணும் இதில் எது எனக்கு ரொம்ப மோஸ்ட் சூட்டட் பெஸ்ட்டு ஒன்று இருக்கும் பட் அது சூட்டபுளாக இருக்காது பென்ஸ் காரில் போகிறது ரொம்ப சந்தோஷம்ப்பா ஆனால் வாங்குறதுக்கான தகுதி என்ற இருக்கணும்ல பென்ஸ் காரில் போய் இறங்குறதோ அல்லது ஒரு பெரிய பெரிய மனுஷங்க மாதிரி என்னால் 10 லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போகிறதோ எனக்கு சந்தோஷம் இல்லை ஆனால் 10 லட்சம் ரூபாய் கோட்டு வாங்குறதுக்கான தகுதி என்று இருக்கணுமே அதுக்கான வாய்ப்பு என்று இருக்கும்ல ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும் பட் அது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குதா ஒரு நல்ல ட்ரெஸ் இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு இன்னொருத்தருக்கு போட்டால் அழகாக இருக்கும் ஆனால் எனக்கு அது அழகாக இருக்குமா அது நல்லா இருக்குங்கிறக்கா எனக்கு அழகாக இருக்குங்கிற விஷயம் இல்லை எனக்கு சூட்டபுளான ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக எனக்கு பளிச்சு தெரியும் ஸோ யூ ட்ரை டு ஃபைண்ட் தி சூட்டபுள் ஒன் பெஸ்ட்டுங்கிறது வேற சூட்டபுளுங்கிறது வேற பெஸ்ட்டில் இருக்கிறதுல பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி அதில் எது உங்களுக்கு மோஸ்ட் சூட்டபுள் ஒன் அப்படிங்கிறது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள் ஸோ நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ரென்த் வீக்னஸ் தென் ட்ரை டு லிஸ்ட் அவுட் யுவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் இந்த வாய்ப்புகளை நான் செயல்படுத்துறதுக்கு என்னென்ன தடைகள் இருக்கும் த்ரெட்ஸ் த்ரெட்னா பயமுறுத்தல்கள் இந்த வேலை நான் செஞ்சால் எனக்கு என்ன பிரச்சனை வரும் ஓகே நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனால் எனக்கு என்ன பிரச்சனை வரும் கண்டிப்பாக நாலு பொலிட்டிஷியன் வருவாங்க நாலு பேர் இம்சம் பண்ணுவாங்க ஒரு ரெண்டு பேர் வந்து நியாயம் இல்லாத கோரிக்கையில் வைப்பாங்க அதை சால்வ் பண்ண நமக்கு தெரிய ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்துருவாங்க ஸோ அது நான் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் இதுதான் நீங்கள் எடுத்துக்கலாங்க ஸோ ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் ஒரு த்ரெட் இருக்கும் ஒரு நீங்க ஒரு வேலை செய்யறப்ப அது அசோசியேட்டடா சில தொந்தரவுகள் இருக்கும் 100% தொந்தரவே இல்லாத ஒரு செயல்கிறது வாழ்க்கையில் எதுவுமே இல்லைப்பா எதுவுமே இல்லை நீங்க பெரிய பணக்காரனானா கூட அந்த பணத்தை என்பது கஷ்டமான வேலை நினைச்சீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது எந்த ஒரு செயலையும் எந்த ஒரு நல்ல விஷயம் நீங்க நினைச்சாலும் அதுல கொஞ்சம் தொந்தரவு இருக்கத்தான் செய்யும் அதுதான் த்ரெட்ஸ் நான் சொல்றேன் இது மாதிரி உங்களுக்கு என்ன த்ரெட் இருக்கு நீங்க இது இதை வாய்ப்பா நான் பயன்படுத்தினா இந்த இதை செயல்படுத்துறப்ப எனக்கு என்ன பிரச்சனை வரும் அல்லது என்னோட இந்த லைஃப் நான் என்னோட கேரியர்ல எதெல்லாம் எனக்கு வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறப்ப என்னென்ன பிரச்சனைகள்லாம் நான் ஃபேஸ் பண்ணுறேன் சக்சஸ்ஃபுல் ஆர்டிஸ்ட் அதாவது ஒரு நடிகர் அவருக்கு என்ன பிரச்சனை இருந்துட்டு யோசிப்பாருங்க வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஒரு நடிகருக்கு நான் இப்போ பார்க்குற டெய்லி தான் பார்க்குறேன் நடிகர்கள் ஏதாவது சொல்லிடுறாங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேசல் போடுறாங்க போட்டு படுத்து எடுக்கிறாங்க ஸோ அவங்க அவங்களோட பப்ளிசிட்டிக்கு அவங்க கொடுக்குற வேலை இந்த மன உளைச்சல் ஒருத்தர் பப்ளிசிட்டிக்காக ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க அது அவங்கள திருப்பி தொந்தரவு பண்ணிடும் அந்த பப்ளிசிட்டி வந்து அவருக்கு பெனிஃபிட்டு பட் அந்த பப்ளிசிட்டியை கெயின் பண்ணுறதுக்கு இந்த பெயின் எடுத்தாகணும் சொல்லுவோம்ப்பா இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க சொல்லுவாங்க அது நோ கெயின் வித்தவுட் பெயின் அப்படிம்பாங்க இது எக்ஸசைஸ் பண்ணுறவங்களும் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க வலி இல்லாமல் எந்த ஒரு நன்மையும் நீங்கள் அடைஞ்சிட முடியாது ஸோ வலியை ஏற்றுக்குங்க அது வலி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சரிங்களா அதாவது மென்டலி யூ ஷுட் பி ஸ்ட்ராங் ஒரு ஒரு நம்ம வந்து ஃபிசிக்கலாக மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல மென்டலாகவும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படி மென்டலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி த்ரெட்ஸ்லாம் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் பயந்துக்கிட்டு மனசால் ஒழுங்கி போயிட்டு முடிச்சுக்கோங்களேன் நம்ம ஃபேஸ் பண்ண முடியாட்டி நமக்கு திறமை இருந்தாலும் நமக்கு திறமை இருக்கும் ஒரு செயலை செய்ய திறமை இருக்கும் ஆனால் அதில் வர்ற அந்த சேலஞ்சஸை மீட் அவுட் பண்ணுறதுக்கு அச்சம் இருந்ததுங்களே ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது அந்த அந்த த்ரெட்டை பார்த்து பார்த்து இப்போ ஒரு அழகான ரோஸ் ரோசா செடி ரோஜா செடி இருக்கு அதில் ரெண்டு முள்ளு இருக்கதான் செய்யும் நான் அந்த முள்ளுக்கு பயங்கர என்னால் அந்த ரோஜா செடி எடுக்க முடியாது இல்லையா ஸோ இப்போ நான் ரோஜா செடி பார்க்குறதுக்கு முன்னுக்கு என்ன பண்ணும் அதில் அந்த முள் இருக்கும் அதில் ஏதாவது ஒன்று கையில் கண்டிப்பாக கொடுத்து தான் செய்யும் அந்த வலியை தாங்கிக்கிறதுக்கான எண்ணம் வலியை ஏற்றுக்கிற அந்த மனோபக்கம் இருந்தால் தான் அந்த மன வலிமை உங்களுக்கு இருந்தால் தான் உங்களால் தைரியம் அந்த ரோஜா செடியை பிடிக்க முடியும் ரோஜா செடி நல்லா இருக்குது அதை எடுக்கிறது உனக்கு பெரிய எல்லாமே ஓகே ஆனால் அதில் இப்போ சின்ன மில்லுக்கு நீங்கள் பயந்தீங்கன்னா அதுக்கு எந்த காலத்தை உங்களை தொட முடியாது ஸோ எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் அதில் சின்ன தொந்தரவு இருக்கதான் செய்யும் அந்த தொந்தரவை ஏற்றுக்குங்க அதாவது ஒரு சில விஷயங்களை உங்களால் அவாய்ட் பண்ண முடியும் சில விஷயங்களை அவாய்ட் பண்ணவே முடியாது அதாவது இன்டர்னல் ஃபேக்டர் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் சொல்லுவோம் அது எடுத்துன்னா கிளாஸ் போகிற மாதிரி பேர் இந்த இன்டர்னல் ஃபேக்டர் அதாவது ஆக்டர்ஸ் அண்ட் ஃபோர்ஸஸ் சொல்லுவோம்
சில விஷயங்கள் உங்களால பென் பண்ணிக்க முடியும், அதாவது உங்க விருப்பத்துக்கு உங்களை மாத்திக்க முடியும். இப்போ எனக்கு என்னோட வீடு இந்த வீட்டில் ரூம் இதுதான் இப்படி தான் இருக்கணும், என்னோட ரூம் மாற்றிக்க முடியும். எனக்கு ஏசி இந்த பக்கம் ஏசி அந்த பக்கம் வச்சுக்கலாம், அந்த பக்கம் ஏசி இந்த பக்கம் வச்சுக்கலாம், அதாவது ரூம் கலர் மாற்றிக்கலாம். இதெல்லாம் என்னால் செலவழிக்க முடிஞ்சு மாற்றிக்க முடியும், சரியா? இப்போ எனக்கு மழை பெய்ய வேணாம் நான் நினச்சேன்னா முடியுமா? அது முடியாது. மழை பெஞ்சா நான் நிலையாம பக்கம் கூடாத பிடிச்சிக்கணும், மழையை நிறுத்த முடியாது. ஓகே, ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களால் மாற்ற முடியும், ஒரு சில விஷயங்கள் மாற்ற முடியாது. ஆக்டர்ஸ் அண்ட் ஃபோர்ஸஸ் சொல்லுவோம், ஃபோர்ஸஸை யூ ஹவ் டு பெண்ட் யுவர் செல்ஃப் அக்கார்டிங் டு தி ஹேப்பனிங். என்ன நடக்குதோ அதுக்கு உங்களை தான் மாற்றிக்கணும், சரிங்களா? நீங்கள் மாற்ற முடியாது. ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்க முடியும், நீங்கள் நினச்சா அதை சரி செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களோட த்ரெட்ஸ் என்னன்னு பாருங்கள். அந்த த்ரெட்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்க. அதுக்கு பல வழிகள் இருக்குது, யோகா செய்வாங்க, புஸ்தகம் வாசிப்பாங்க, ஏதோ வழிகள் இருக்குது. ஸோ முதல் யூ ஐடென்டிஃபை யுவர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஐ மீன் ஸ்வாட்டிங் ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸ். இதுதான் டெலிபரேட் ப்ராசஸ் ஆஃப் நோயிங் யூ ஹூ யூ ஆர், நீங்கள் யார் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க. இதுக்கு கேஷுவலாக செய்ய முடியாது, இது ஒரு ஒரு கடினமான வேலை தான். நீங்கள் அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும், உழைப்பு போடணும். ஏன் இதை செய்கிறோம்? ஸோ தட் யூ கேன் பி ஷூர் வேர் யூ வாண்ட் டு கோ. ஒன்ஸ் நீங்கள் இதில் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களால் நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும், உங்களோட டெஸ்டினேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் எந்த ஊருக்கு போகணும்னு தெரியாமல் நான் பைக் ஓட்டிகிட்டு போக முடியாது, கார் ஓட்டிகிட்டு போக முடியாது. நான் காரைக்குடி தான் போக முடிச்சா நான் காரைக்குடி ரோடு எடுப்பேன், திருப்பத்தூர் போ சாரி சிவகங்கை போக நினச்சா சிவகங்கை ரோடு எடுப்பேன், இல்லை திருப்பத்தூர்லேருந்து பொன்னமராதி போகணும்னா அந்த ரோடு எடுக்கணும். எந்த ஊருக்கு போகணும்னு தெரிஞ்சால் தான் அந்த ரோடை உங்களால் செலக்ட் பண்ண முடியும். எந்த ஊருக்கு போகிறேன்னு தெரியாமல் எந்த ரோட்டில் போவீங்க? ஸோ டு ரீச் யுவர் கோல், டு ரீச் யுவர் டெஸ்டினேஷன், உங்களோட எது இடம் அப்படிங்கிறத நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு உங்களோட பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், சரியா? ஸோ கேரியர் பிளானிங் அப்படிங்கிறது இட்ஸ் அ டெலிபரேட் ப்ராசஸ் ஆஃப் நோயிங் ஹூ யூ ஆர் ஸோ தட் யூ கேன் பி ஷியூர் வேர் யூ வாண்ட் டு கோ. இதுதான் கேரியர் பிளானிங். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல் உங்களை புரிஞ்சுக்கோங்க, உங்களோட திறமைகளை ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அதை எப்படி அடைகிறது அப்படிங்கிற அந்த எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கான முயற்சியை எடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் சின்ன சின்ன தகவல் தரேன். Or what you want to be at some defined, I mean, what you want to be at some defined point in the future. Right, இது ஒரு முக்கியமான தகவல். இப்போ நான் வந்து ஒரு பொசிஷனுக்கு வரணும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனியோட ஜிஎம் ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த ஜிஎம் ஆகுறது 50 வருஷங்களுக்கு ஜிஎம் ஆகுறதா? இல்லை, 5 வருஷத்தில் ஆகுமா, 10 வருஷத்தில் ஆகுமா, 15 வருஷத்தில் ஆகுமா? உங்களோட அப்ஜெக்டிவ்க்கு உங்களோட டார்கெட்டுக்கு யூ ஹாவ் எ யூ ஷுட் ஹாவ் எ டைம் ஃப்ரீம். இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அடுத்த 5 வருஷத்தில் நான் ஒரு கார் வாங்குவேன், அடுத்த 7 வருஷத்தில் நான் ஒரு வீடு வாங்குவேன், அதுக்கடுத்த 10 வருஷம் கழிச்சு நான் இதை பண்ணுவேன், 15 வருஷம் கழிச்சு இதை பண்ணுவேன். யூ ஷுட் ஹாவ் எ ஷார்ட் டேர்ம், மீடியம் டேர்ம், லாங் டேர்ம் பிளான். இதெல்லாம் எங்களோட டெக்னிக்கல் வார்த்தைகள், நாங்கள் காமர்ஸ் பிபிஏ படிக்கிற பசங்களும் சொல்கிற வார்த்தைகள். உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல், மீடியம் டேர்ம் கோல், லாங் டேர்ம் கோல், ஒரு ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. நான் கார் வாங்குறதுக்கு நான் 50 வருஷம் உழைச்சி நான் கார் வாங்கினேன் தர்மசாலின்னு சொல்ல முடியாது. 5 வருஷத்தில் கார் வாங்கினா இப்போ 3 வருஷம் படிக்கிற 2 வருஷம் பிஜி முடிப்போம், அடுத்த 1 வருஷத்தில் கார் வாங்குற அளவுக்கு உன்னால் சம்பாதிக்க முடிஞ்சா அது ஒரு அச்சீவ்மெண்ட். பிஜி முடிச்சு அதுக்கப்புறம் 20 வருஷம் கழிச்சு தான் நீ கார் வாங்குற நிலைக்கு உன்னால் சம்பாதிக்க முடிஞ்சுன்னா அது அச்சீவ்மெண்ட் இல்லை, நீங்கள் லேக்கிங் பிஹைண்ட் இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கார் ஒரு எக்ஸாம்பிள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டார்கெட்டிங் வச்சுப்பீங்க. ஓகே, ஸோ ஒரு டைம் ஃப்ரேம். ஸோ கேரியர் பிளானிங் அப்படிங்கிறது ஒரு டெலிபரேட் ப்ராசஸ் டு நோ வேர் ஐ மீன் ஹூ யூ ஆர் அண்ட் டு நோ வேர் யூ வாண்ட் டு கோ. அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணுறப்ப ஒரு ஒரு டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. ஓகே, இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது, ஒரு 5 ஸ்டெப் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நம்பர் 1, செல்ஃப் அசஸ்மெண்ட். எதை நான் உள்ளதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், யூ அசஸ் யுவர் செல்ஃப். நான் யார், ஹூ ஆம், அது தெரிஞ்சால் தான் வாட் ஐ வாண்ட் டு பி எவ்ரிதிங். நான் யாருன்னு எனக்கு தெரியாட்டி நான் என்ன வேலை செய்ய முடியும் இல்லையா? நான் யார் அப்படிங்கிறது உங்களோட இன் ஆல் ரெஸ்பெக்ட், உங்களோட திறமை, அறிவு பாருங்க. அடுத்தது சரி, செல்ஃப் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது நோயிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் யுவர் செல்ஃப். ஓகே, இதை எப்படி முடியும் அப்படின்னா உங்களோட ஆட்டிடியூட் என்ன, உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, வாட் டைப் ஆஃப் பர்சனாலிட்டி, உங்களோட நீட் என்ன, உங்களோட வேல்யூஸ் என்ன, உங்களோட ஸ்கில்ஸ் என்ன, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களால் ஈஸியாக உங்களை அசஸ் பண்ணிக்க முடியும். செல்ஃப் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு எளிமையான விஷயமா போயிடும். சொல்கிறது தான் ஈஸி,
எளிமையான விஷயம் சொல்லிடுறேன் பட் அது ப்ராக்டிக்கல் அப்படி இருக்காது. இது ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களோட ஆட்டிடியூட் போது பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ரைட் ஆட்டிடியூட் இது ரொம்ப முக்கியம். இதை இதை தயவு செய்து எல்லாரும் வளர்த்துக்கிறீங்க. முதல்ல எல்லாத்துக்கும் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் உள்ள நன்மைகளை தான் பார்க்கணும், அதில் உள்ள தீமைகளை பார்க்காதீங்க. அந்த எண்ணங்களை முத நேர்மறை எண்ணங்கள் நம்ம சொல்லுவோம், அதை வளர்த்துக்கணும் நீங்கள். அப்படி இருந்தால் தான் அது நான் முதல் சொல்ல இல்லைங்களா, மனசு உங்கள் சப்கான்சியஸ் மைண்ட்லேயும் உட்காரும். எல்லா விஷயத்திலையும் உள்ள கஷ்டங்களை மட்டுமே பார்த்தா உங்களால் எந்த ஒரு செயலையும் மனமாக அதாவது ஒரு ஒரு இன்வால்மெண்ட்டோட செய்ய முடியாது. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஆட்டிடியூட் ஒரு ஒரு எண்ண ஓட்டங்கள் அதை பாசிட்டிவாக கொண்டு வந்துருக்குங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் செல்ஃப் அசஸ்மெண்ட்டுக்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, நான் முதல்ல சொன்னேன் நீங்கள் உங்களை அசஸ் பண்ணுறப்ப எனக்கு இது பிடிக்கும். இது பல சமயங்களில் நம்மளால் உணர்ந்துக்க முடியும். முதல்ல நான் சொன்ன மாதிரி சில சமயம் நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க, உங்களோட ஆசிரியரோ உங்களோட நண்பர்களோ உங்களோட உங்களோட பெற்றோர்களோ பேரண்ட்ஸோ அல்லது உங்களோட ரிலேட்டிவ்ஸோ சம்மன் வில் ஃபைண்ட் அவுட் தம்பி உனக்கு ஷேர் மார்க்கெட்டில் நல்லா நீ பேசுகிறடா, உனக்கு இதில் ரொம்ப ஆர்வம் போதாலும் எனக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்குது, நான் எங்கள் வீட்டில் உட்காந்து எல்லாரும் இது பார்த்துட்டு இருப்பாங்க சன் நியூஸோ அல்லது எதாவது பார்த்துருப்பேன், ஏன்னா டக்குன்னு சிஎன்பிசி கொடுக்குறது இப்போ நான் என்னென்னு கற்றுவாங்க. அதுக்கான என்ன வேற ஒரு சின்ன ஒரு டிவி போட்டு வாங்கிட்டுக்கிட்டேன், ஏன்னா நம்ம இஷ்டம் அதில் பார்த்துக்கலாம்ல, எனக்கு அது ஆர்வம் இருக்குது. எனக்கு அஃப்கோர்ஸ் நான் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் என்னோட ஸ்பெஷலைசேஷன் அதுதான், அதனால நான் எனக்கு நிறையமில் ஆர்வம் வந்துருச்சு. இல்லை ஆர்வம் வந்ததுனால தான் நான் அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணேன், இல்லை அதான் உண்மை. எனக்கு அதில் ஆர்வம் வந்ததுனால தான் என்னோட ரிசர்ச் ஒர்க்கை வந்து நான் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டில் ஐ மீன் ஈக்விட்டி மார்க்கெட்டில் நான் பண்ணேன், அதில் என்னோட பிஹெச்டி நான் பண்ணி முடித்தேன். ஸோ என்னோட ஆர்வம் என்ன, என்னோட விருப்பம் என்ன, அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அல்லது யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அது கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அதுதான் அசஸிங் யூ செல்ஃப் அசஸ்மெண்ட், நோயிங் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் தி அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் செல்ஃப் பெட்டர் டு ஐ மீன் பெட்டர் டு நோ. அதுக்கப்புறம் போயிட்டு இருக்கீங்களா, ஸோ அண்டர்ஸ்டாண்ட் யுவர் செல்ஃப், அதுக்கு இதெல்லாம் முக்கியமானது. ஆட்டிடியூட் இன்ட்ரெஸ்ட் அண்ட் பர்சனாலிட்டி, இது வந்து ஃபிசிக்கல் அவுட்லுக்கை நம்ம சொல்ல மாட்டோம், இன்னர்திங் ஓகே, உங்களோட அறிவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள். நம்ம முக அமைப்பு உடல் அமைப்பு விஷயங்களப்பா பர்சனாலிட்டி அப்படிங்கிறது எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. பர்சனாலிட்டி அப்படிங்கிறது உங்களோட உடல் அமைப்பு பற்றி பேசுகிறதில்ல, உங்களோட புற அழகை பற்றி பேசுகிறதில்ல, இது அக அழகு அதாவது இன்னர் திங். ஹே அண்ட் தென் யுவர் நீட்ஸ், உங்களோட தேவை என்ன, நீங்கள் என்ன வேல்யூஸ், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, உங்களோட உங்களோட அது அது சம்மந்தப்பட்ட உங்களோட என்ன சொல்கிறது எண்ணம் என்ன, பக்தி சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்து என்ன, படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களோட கருத்து என்ன, வாழும் விதம் வாழ்க்கை முறை அதில் உங்களோட வேல்யூஸ் என்ன, ஏன்னா அரிஸ்டோக்ராட்டிக் லைஃப் அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை பந்தாவான வாழ்க்கை வாழ்வு, சிலருக்கு அந்த ஃபீல்டு இருக்கும். சிலர் இன்ஃபோசிஸ் கம்பெனியோட சேர்மன், இப்போ சேர்மன் இல்லை அவர் நாராயணமூர்த்தி ஒருத்தர், இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி, அவரோட ஒய்ஃப் சுதா நாராயணமூர்த்தி. அந்த சுதா நாராயணமூர்த்தி ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னுக்கு கோயிலுக்கு முன்னுக்கு உட்காந்து காய்கறி வித்தாங்க. மிகப்பெரிய பணக்காரங்க பல ஆயிரம் கோடிகள் இருக்குது. அவங்க ஏன் அந்த உட்காந்து காய்கறி விற்கிறாங்க வித்தாங்க அப்படின்னா அந்த ஈகோ வந்து அவங்களுக்கு வந்துடக்கூடாது, தாம் வசதியானவங்க அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்துடக்கூடாது, அதை எராடிகேட் பண்ண அதை அதை இது பண்ணுறக்காக மனசுலேருந்து எடுத்துக்கிறதுக்காக உட்காந்து காய்கறி விற்கிறாங்க. அந்த அதில் லாபத்தை அவங்க எடுத்துகிட்டு போகிறப்ப இல்லை கோயிலையோ அல்லது யாருக்கும் கொடுத்துட்டு போயிடுவாங்க, ஆனாலும் அது ஒரு ஸ்டண்டுக்காக செய்யலை, அவங்க நாலு பேர் பார்க்கணுங்கிறக்காக செய்யலை, அவங்களோட மனசில் தன்னை பற்றி ஒரு பெரிய உயர்வான அபிப்பிராயம் வந்து அது அது ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடக்கூடாது, ஒரு ஈகோ அதிகமாக வந்துடக்கூடாது, அதை குறைக்கணுங்கிறக்காக. இவரை வந்து என்ன சொல்லுவோம்னா நாராயணமூர்த்திக்கு என்ன பேர்னா பட்ட பேர் கார்பரேட் காந்தி அப்படின்னு. உங்களுக்கு தெரியும் கார்பரேட்டோட கல்ச்சருங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான கல்ச்சர், அதில் அவர் காந்தி மாதிரி வாழ்வாங்க, ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்றது இல்லை அவர். நீங்கள் அவரை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. ரொம்ப சிம்பிள் லைஃப் லீட் பண்ணியிருக்க ஒரு மனுஷன், பல ஆயிரம் கோடி சொந்தக்காரர், பெரிய பிலாந்தரபிஸ்ட், எக்கச்சக்கமான பணங்களை வந்து நன்கொடையாக கொடுத்துட்ருக்காங்க. சுதா நாராயணமூர்த்தின்னு அவர் ஒய்ஃப் வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சு அந்த ட்ரஸ்ட் மூலமாக ரவுண்ட் ராடன் டவுன் ட்ராடன் பீப்புளுக்கு அவ்வளோ பண்ணிட்டுருக்காங்க. நான் எதுக்கு இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன்னா அதுதான் நீ ஐ மீன் வேல்யூஸ், உங்களோட வேல்யூஸ். சிலருக்கு வந்து காந்தியன் லைஃப் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை பிடிக்கும். உங்களோட வேல்யூஸ் என்ன, தென் உங்களோட ஸ்கில்ஸ் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தென் செல்ஃப் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். அடுத்த ஸ்டெப் என்ன, எக்ஸ்ப்ளோரிங், வெளியே கொண்டு வாங்க. ஒர்க் ஆர் கேர், இது வந்து ஆக்சுவலாக வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு இது சரியாக சூட் ஆகும் தெரியல, பட் இருந்தாலும் எடுத்துக்கிறேன் சொல்கிறவங்களுக்கு. எக்ஸ்ப்ளோரேஷன்,
என்னோட திறமையை நான் செல்ஃப் அசஸ் பண்ணிட்டேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா செல்ஃப் அசஸ்மெண்ட், உங்களை அசஸ் பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ளோர் தி கேரியர் ஆப்ஷன்ஸ், எது அதெல்லாம் என்னோட கேரியருக்கு எது அதெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு, எக்ஸ்ப்ளோரேஷனை வெளிக்கொண்டு வர்றது. உங்க மனசுக்குள்ள அல்லது நீங்க படிக்கிற இடங்கள்ல, நீங்க பாக்குற இடங்கள்ல, படிக்கிற புத்தகத்துல, நீங்க பாக்குற விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு உங்க உங்க மைண்ட் ஸ்ட்ரைக் ஆகும், ஓகே நான் ஷேர் புரோக்கர் ஆனா நல்லா இருக்கும். ஜுன்ஜுன்வாலா, ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படின்னு ஒருத்தர் பேரு உங்களுக்கு இது வட மாநிலத்துக்காரங்கனால அந்த பேர் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவரு இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் மிகப்பெரிய இன்வெஸ்டர், ஹை நெட்வொர்த் இன்வெஸ்டர், பல 1000 கோடிகளை வெறும் ஷேர் மார்க்கெட்ல மட்டும் சம்பாதிக்கிற ஒரு இன்வெஸ்டர் அவர். நான் சாதாரணமா அந்த நான் கிளாஸ் எடுத்துறப்ப அவர் அடிக்கடி ரெஃபர் பண்ணுவேன், வாரன் பஃபெட் அப்படிங்கிறவர் வந்து அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு முதலீட்டாளர், அவர் தான் லட்சக்கணக்கான கோடிகள் சம்பாதிச்சவர். இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இந்தியாவோட வாரன் பஃபெட் யாருன்னா ராகேஷ் அவர் பேர், ராகேஷ். அவர் வந்து அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு பார்த்துக்கிட்டே இருப்போம், அந்த ஷேரை கண்ண முடித்து வாங்கிடுவோம், அதை வாங்கினா கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். 40 ரூபாய்க்கு வாங்குற ஷேர் வந்து 400 ரூபாய்க்கு போய் நிற்கும் ஓவரா பீரியட் ஆஃப் 2 வருஷமோ 3 வருஷமோ. ஸோ அந்த மாதிரி நான் இந்த விஷயங்கள் இதை பற்றி உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் அவரை பற்றி சொல்ல வந்தேன்னா அவர் வாழ்க்கையில் படித்து முடித்த உடனே என்ன பண்ணாருன்னா நமக்கு என்ன செய்யலாம், என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப அவருக்கு எது சைன் பட்டுச்சுன்னா ஷேர் மார்க்கெட்டில் சைன் பட்டுச்சு. இன்ஃபேக்ட் அந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட பணம் கிடையாது, அவரோட குடும்ப நண்பர்கிட்ட கடன் வாங்கி, கடன் அப்படிங்கிறது வட்டிக்கு வாங்கி, எனக்கு தெரிஞ்சு 18% இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவர் வந்து படித்தேன், 18% இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதாவது 1.5 வட்டி நம்ம கிராமத்தில் சொல்லுங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வட்டிக்கு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி லாபம் சம்பாதிச்ச ஒரு இன்வெஸ்டர் அவர் தான். யூஸ்வலாக வாரன் பஃபெட் என்ன சொல்லுவார்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு 7-8% ரிட்டர்ன் கொடுத்ததுனா அது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்றாங்க. இவர் அதையும் தாண்டி ரிட்டர்ன் எடுக்கிற ஒரு மார்க்கெட்டில், அப்போ யோசிச்சு பாருங்கள் அவருக்கு எந்த அளவுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு அதில் ஆர்வம் இருந்திருக்கும். அவர் அறியாமலேயே நமக்கு இதுதான் சரியான வாழ்க்கையாக இருக்கும்னு நினச்சி அவரோட வாழ்க்கை தொடங்கும். ஷேர் புரோக்கராக ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் அவர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இதுக்கு அந்த மொதல் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணார், அப்புறம் தான் புரோக்கராக மாறினார். அதுக்கப்புறம் புரோக்கரேஜ் கம்பெனியை ஒரு தனியாக வச்சுட்டு அவர் இது பண்ணிகிட்டே இருக்கார், இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்டர் அவர், தன்னோட வாழ்க்கையில் முத கடன் வாங்கித்தான் அந்த இதை ஆரம்பிச்சார். அண்ட் தென் ரிஸ்டேக் அந்த மாதிரிலாம் ஹையஸ்ட் ரிஸ்க் டேக்கராக இருப்பாங்க, தன்னோட மொத்த பணத்தையும் ஒரு கம்பெனி ஷேரில் போட்டார். அது தப்புன்னு நம்ம சொல்லுவோம், பட் இருந்தாலும் அது அவருக்கு பல மடங்கு லாபத்தை கொடுத்துச்சு. நான் சொல்ல மாதிரி 42 ரூபாய்க்கு வாங்கி 420 ரூபாய்க்கு பல லட்ச ஷேரை விற்றார், அதில் மிகப்பெரிய வருமானம் அவர் பார்த்தார். அப்படித்தான் அவரோட கதையில் சொல்லுவாங்க. நான் ஏன் இந்த தகவல் உங்களுக்கு சொல்லணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் எது வாய்ப்பு, எக்ஸ்ப்ளோரேஷனை வெளியே கொண்டு வாங்க, எது சிறந்த வாய்ப்பு உங்களோட கேரியரில், உங்களோட ஒர்க்குக்கு எது சரியாக இருக்கும், மேட்ச் அண்ட் அலைன் வாட் யூ வாண்ட் டு டூ ஆன் ஒன் ஹேண்ட் அண்ட் வித் வேரியஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆன் தி அதர் ஹேண்ட். இந்த பக்கம் நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறேன், இந்த பக்கம் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, இது ரெண்டையும் சீர்தூக்கி பாருங்கள். இந்த துலாபுரம் தட்டில் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் நோப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு பக்கம் பாருங்கள், என்னோட இது ரெண்டையும் மேட்ச் பண்ண பாருங்கள். ஒரு பக்கம் எனக்கு என்ன விருப்பம், இன்னொரு பக்கம் எனக்கு என்ன வாய்ப்புகள், இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், வெளிக்கொண்டு வாங்க. இது உங்களுக்கு ஒரு இது இது காட்டுற பாருங்களேன், இது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். ஒரு பிகாம் ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு அப்படிங்கிறது எக்ஸ்ப்ளோரேஷன், சின்ன என்ன எந்தெந்த பக்கம்லாம் போகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன லிஸ்ட்டு, ஓகே ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, சாஃப்ட்வேர் பிகாம் கிராஜுவேட், இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக, பிகாம் பசங்களுக்காக மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று எடுத்து காட்டுங்கிறக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, சாஃப்ட்வேர் தி பிகாம் கிராஜுவேஷன், இன்சூரன்ஸ் கம்பெனி போகலாம், ஐடி கம்பெனி போகலாம், எஃப்எம்ஜிசி கம்பெனி போகலாம், பிபிஓ போகலாம், ஃபினான்சியல் சர்வீஸ் போகலாம், மார்க்கெட்டிங் போகலாம், பேங்கிங் போகலாம், அது போக நீங்கள் கவர்மெண்ட் சைடில் போகணும்னா அல்லது போர்டில் போனால் ரயில்வே போர்டு போகலாம், ஸ்டாஃப் செலெக்ஷன் போகலாம், யூ ஹவ் ஸோ மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, வேலைக்கு போகிறதுனா தனியார்ட்ட போகிறீங்களா, கவர்மெண்ட்டில் போகிறீங்களா, கவர்மெண்ட்டில் என்ன சே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா அது எக்கச்சக்கமாக இருக்குது, அதை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட தேவைகள், உங்களோட விருப்பங்கள் இது ரெண்டாவது மேட்ச் பண்ண பாருங்கள், மேட்ச் அண்ட் அலைன் வாட் யூ வாண்ட் டு டூ அண்ட் அஃப்கோர்ஸ் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிஃபோர் யூ. ஓகே இது செகண்ட் ஸ்டெப். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து மொதல் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஓகே செல்ஃப் அசஸ் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது உங்களோட கேரியருக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களோட ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். மூணாவது நேரோ டவுன் தி லிஸ்ட், எனக்கு 10 வாய்ப்பு இருக்கும், என் கையில் ஒரு 10 லட்சம் ரூபா இருக்குது, இந்த 10 லட்சம் ரூபா வச்சு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு இந்தந்த பிஸ்னஸ்லாம் பிடிக்குது, ஒரு எனக்கு பிஸ்னஸ் பண்ண பிடிக்குது, மொதல் அப்படி வச்சுக்கோங்க, எனக்கு வேலை போக பிடிக்கல, பிஸ்னஸ் பண்ண பிடிக்குது, எங்கள் தாத்தாவும் எங்கள் அப்பாவும் எனக்கு 10 லட்சம் ரூபா கொடுக்குறாரு,
இந்த 10 லட்சம் ரூபாய் வச்சு நான் என்னென்ன பிசினஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு எனக்கு பிடிச்ச எனக்கு தெரிஞ்ச ஏரியாலாம் லிஸ்ட் பண்றேன். அது எல்லாத்தையும் நான் செஞ்சிட முடியாது. இதுல எது நான் முதல் சொன்ன பெஸ்ட் ஒன்று இருக்கும், ஆனா எனக்கு அது சூட் ஆகுமான்னு பாருங்க. நல்ல வாய்ப்பா தான் இருக்கும், பட் அது எனக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுல நாம் வந்து தெளிவா இருக்கும். ஐ மீன் எனக்கு இது இந்த அளவுக்கு மோஸ்ட் சூட்டடா இருக்கும் நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நேரோ டவுன் பண்ணுங்க. 10 வாய்ப்பு இருக்கும், ஒன்று நான் நீங்கள் லிஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஒன்று நான் அதோட ப்ரோஸ் அண்ட் கான்சர், எது நன்மை தீமை, எது நன்மை தீமை, இது எனக்கு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக சூட் ஆகும், ஒன்றுனா யோசிச்சு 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 நேரோ டவுன், அப்படியே எலிமினேஷன் ப்ராசஸ் சொல்லுவோம். ஒன்றுனா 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 எலிமினேட் பண்ணிட்டு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கரெக்ட் நுணுக்கமாக ரொம்ப விருப்பத்தோட ஆர்வத்தோட அதை தேர்ந்தெடுங்க. நேரோ டவுன் தி லிஸ்ட் ஆஃப் ஒர்க் ஆர் கேரியர் ஆப்ஷன்ஸ். பாருங்க லிஸ்ட் டவுன் 3 to 5 கேரியர் ஆப்ஷன்ஸ் தட் மேட்ச் வித் யுவர் இன்ட்ரெஸ்ட், பர்சனாலிட்டி, நீட், வேல்யூஸ் அண்ட் ஸ்கில்ஸ் ஆன் தி ஒன் ஹேண்ட் அண்ட் ஆசரி ஏர்லியர் அண்ட் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் லிமிடேஷன்ஸ் ஆன் தி அதர் ஹேண்ட். இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு வச்சுக்கோங்க, உங்களால் கரெக்டாக மேட்ச் பண்ண பாருங்க, நேரோ டவுன் பண்ணிக்கோங்க. இது தாண்ட நமக்கு சரியான வாய்ப்பு, இதை நம்ம தொட்டோம்னா கண்டிப்பாக மேலே ஓடி வந்துடுவோம் அப்படிங்கிறதுல தெளிந்த ஒரு முடிவு எடுங்க, அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க உங்களை. அதுக்கப்புறம் கோன் பிளாஸ்ட் ரைட். அடுத்தது டிசைட் அண்ட் சூஸ் தி பெஸ்ட் ஆப்ஷன். நான் சொன்னேன் இது பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை விட நம்ம என்ன சொல்லணும்னா சூட்டபிள் ஆப்ஷன், எனக்கு எது சூட்டபுளாக இருக்கும். சரி எனக்கு பேச ரொம்ப பிடிக்கும், என்னால் அமைதியாக இருக்கவே முடியாதுன்னா நான் மார்க்கெட்டிங் ஜாப் எடுக்கிறதா, திறமையாக பேசுகிறேன் மார்க்கெட்டிங் ஜாப் தான் இருக்கும், பேசவே தெரியாது, ரொம்ப ரிசர்வ்டு டைப்பு, ரொம்ப வாயை திறக்கிறதுக்கே வாயை திறந்த முத்து உந்துரும் நினைக்கிறேன், அந்த மைண்ட் செட் உள்ளவனை போய் மார்க்கெட்டிங்ல போட்டால் என்ன யூஸ் இருக்குது. ஸோ எனக்கு என்ன பிடிக்கும், எந்த ஏரியாவில் நான் ஸ்ட்ராங், ஸோ டிசைட் அண்ட் சூஸ் தி பெஸ்ட் ஆப்ஷன். அதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம் கொடுத்துருக்கேன், பிகாம் படிக்கிற ஒரு பையன் எப்படி போகலாம், போஸ்ட் கிராஜுவேஷன் போகலாம் அல்லது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போகலாம், போஸ்ட் கிராஜுவேஷன் எம்பிஏ போகலாம், எம்காம் போகலாம், அல்லது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் போகலாம், சரி ப்ரொஃபஷனல் கோர்ஸ் போகிறேன் நான் சிஏ போகலாம், ஐசிடபிள்யூ போகலாம், சிஎஸ் போகலாம், இல்லை நான் இது எதுக்குமே போகல, நான் படிக்கவே போகல, கிராஜுவேஷன் ஐ மீன் ஃபர்தர் ஸ்டடிஸே கிடையாது, நான் ஜாபுக்கு போகிறேன் அல்லது ஆண்டர்பிரினர் தான் மாறுறேன். ஸோ யூ ட்ரை டு ஐ மீன் உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் பார்த்துக்க முடியும், எது பெஸ்ட்டுங்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே அண்ட் தென் லாஸ்ட் ஒன் செட் அ கோல் ஃபார் யுவர் கேரியர். இது பாருங்கள் ஸ்பெசிஃபிக் உங்களோட கோல் நீங்கள் செட் பண்ணுறப்ப ஏனோ தானோ அப்படியே ஒரு ஒரு அப்படி பண்ணுறதில்ல, பி ஸ்பெசிஃபிக். நான் 5 வருஷம் கழித்து ஹிந்துஸ்தான் லிவர் லிமிட்டெடில் நான் ஹிந்துஸ்தான் லிவர் லிமிட்டெடில் வேலைக்கு போகணும், அதில் நான் வந்து அடுத்த 5 வருஷத்தில் பிரான்ச் மேனேஜர் ஐ மீன் ஏரியா மேனேஜர் ஆகணும், அடுத்த 7 வருஷத்தில் ஜிஎம் ஆகணும். ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் சொன்னா, அங்கிள் நான் எம்பிபிஎஸ் போன அங்கிள் பட் சாதாரண காலேஜில் போகிற திருப்பம்ல அங்கிள், நான் போனால் ஜிப்மர்லேயோ அல்லது எய்ம்ஸில் தான் போகணும் ஆசைப்பட்றேன். யோசிச்சு பாருங்கள் அந்த பையனுக்கு என்ன ஒரு கிளாரிட்டி, உங்களை மாதிரி அவன் 12th முடிச்சுட்டு உங்கள் செட்டு தான் வச்சுக்கோங்களேன், உங்களை உங்கள் மாதிரி போன வருஷம் 12th முடித்தா இப்போ வந்து காலேஜ் போகணும், நீட்டுக்கு ப்ரிப்பேர் இப்போ பண்ணிட்டுருக்கான், அப்போஸ் க்ராக் பண்ணியிருப்பான், க்ராக் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன மார்க் எடுக்கிறான், ஸோ இன்கேஸ் என்னால் ஜிப்மருக்கோ அல்லது எய்ம்ஸுக்கோ போக முடியாட்டி நான் ஒரு ரிப்பீட்டர் எடுப்பேன், ரிப்பீட்டர் தான் அந்த பாசில் இல்லைனா இன்னொரு வருஷம் படிக்கிறது. ஒரு 98% 99% எடுத்த ஒரு குழந்தை பிளஸ் டூவில் ஒரு சிபிஎஸ்சியில் ஒரு 98% 99% அப்படிங்கிறது நாட் அ ஈஸி டாஸ்க். அது உங்களுக்கு புரியும், இப்போ நீங்கள் உங்கள் கிளாஸ்மேட்டு உங்களோட 1வதுலேருந்து 10வது வரைக்கும் 1வது படித்த பையன், நீங்கள் 12th 11th 12th நீங்கள் என்ன கோர்ஸ் இருப்பீங்களோ அதே மாதிரி ஒரு கோர்ஸ் எடுத்துருப்பேன். ஓகே அந்த குழந்தை 100க்கு இப்போ 100 வந்துருச்சு, நாங்கள் படிக்கிறது 200 வந்துருச்சு, 100க்கு 99 மார்க்கு, ஃபிசிக்ஸில் 98, கெமிஸ்ட்ரியில் 95, பயாலஜியில் 99, இந்த மாதிரி எடுத்த ஒரு குழந்தை. அப்போ அந்த குழந்தைக்கு எந்த காலேஜ் போனாலும் சீட் கிடைக்கும், ஏன்னா நம்மளுக்குலாம் வந்து கண்ணில் ஊற்றி தூக்கிக்குவோம். அந்த குழந்தை இந்த 1 வருஷம் நான் படிக்கல அங்கிள், நான் 1வருஷம் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்படி தான் நான் கிடைச்ச நான் எதிர்பார்த்த அந்த காலேஜ் எனக்கு கிடைக்கும். ஸோ எவ்வளவு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறான் இல்லைங்களா, உங்களோட எய்ம் அப்படி இருக்கணும், நான் இங்கே தான் போகணும், இதைத்தான் தொடணும், ரொம்ப ப்ராடாக இல்லாதீங்க, ஸ்பெசிஃபிக்காக போகணும். ஓகே உங்களோட கோல் வந்து ஸ்பெசிஃபிக் கோலாக இருக்கட்டும், கான்க்ரீட் ஏரியா ரைட். ஓகே இதெல்லாம் தியரிட்டிக்கல் இன்ஃபர்மேஷன். அண்ட் தென் கேரியர் கோல் வந்து மெஷரபிளாக இருக்கணும், குவான்டிஃபைபிளாக இருக்கணும், சரிங்களா. நான் நல்லவனாக இருக்கணும், அது வந்து குவாலிட்டேட்டிவ், எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கணும் அதுதான் குவாலிட்டேட்டிவ் ஐ மீன் குவான்டிஃபைபிள். ஸோ உங்களோட கோல் வந்து மெஷரபிளாக இருக்கணும். அண்ட் தென் எல்லாரும் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நானும் அம்பானியும் பார்ட்னர் ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு சொன்னீங்கன்னா நடக்காத கதை.
பார்ட்னர் ஆகலாம், நீங்களும் ரிலையன்ஸ் ஒரு ஷேர் வாங்கினா நீங்கள் பார்ட்னர் ஆகிருக்கலாம், ஆனால் அவருக்கு சமமான பார்ட்னர் ஆக முடியாது. அவர்கிட்ட பண்ண முடியாது, என்னால் அதை அச்சீவ் பண்ண முடியுற மாதிரி இருக்கணும், அட்டைனபிள் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும், மெஷரபுளாக இருக்கணும், அது அட்டைனபிளாக இருக்கணும், அண்ட் தென் சாரி அண்ட் தென் அது ரெலவெண்ட்டாக இருக்கணும் உங்களோட கோலுக்கு ஒத்த. இது இது நான் செஞ்சால் கரெக்டாக, இது உண்மையிலே என்னோட ஏரியாவா, இது எனக்கு ரெலவெண்டான விஷயமா, அண்ட் தென் டைம்லி. ஸோ இது எல்லாமே நீங்கள் கோலை செட் பண்ணுறதுக்கான முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு யூ செட் யுவர் கோல், ஆட்டோமேட்டிக்காக அந்த கோலை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். சரி, இதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு தியட்டிக்கல் இன்ஃபர்மேஷனுக்காக கொடுக்குறது, சரி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்குறதுக்காக சொன்னேன் வாச மீன் தகவல்கள். இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன்னா, நாங்கள் என்ன பண்ணணும், ஓகே போன வருஷம் வருங்களேன் நாங்கள் ஒரு மெகா ஜாப் ஃபேர் மேலா யார் சார் ராஜேந்திரன் நீங்க இதை தான் காட்ட போறீங்களா? ஐயோ அப்ப நான் நிறுத்திடவா? சரி சார், நான் டக்குனு முடிச்சிடறேன். அப்ப நீங்க பேசுங்க. சரி ஸ்டூடெண்ட்ஸ், இன்னொரு ஸ்டாஃப் இருக்காங்க ராஜேந்திரன், டாக்டர் ராஜேந்திரன் ஒரு மிக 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 ஒரு டெடிக்கேட்டான ஒரு ஹைலி கோஆப்ரேட்டிவ் ஸ்டாஃப், அஃப்கோர்ஸ் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல சார் இருக்காங்க. எனக்கு ரொம்ப நான் கேட்டு வாங்குவேன் சார், எனக்கு ஏதாவது ஒரு ஒர்க் அசைன்மெண்ட்னா பிரின்சிபல் எங்களுக்கு ஏதாவது ஒர்க் அசைன்மெண்ட்டப்போ நான் சொல்லுவேன் சார் என்னோட டீம் ராஜேந்திரன் போடுங்க சார் அப்படின்னு. ஏன்னா அந்த டெடிக்கேஷன் அப்படிங்கிறது அவர்கிட்ட அப்படி இருக்கும், சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, அவர் சொல்றதுக்கு முன்னாடியே அந்த வேலை செஞ்சு முடிச்சிருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த ஸ்லைடு கூட சார் தான் எனக்கு அனுப்புனாரு, நான் நினைச்சிட்டு நான் மட்டும்தான் பேச போறேன் அப்படிங்கிற அந்த ஸ்லைடை நான் என்னோட போட்டுக்கிட்டு சார் அதை பேச போறாங்கிறப்ப இதுதான் சார் வச்சு பேச போறாங்க, அதனால நான் டக்கு ஸ்கிப் பண்ணிடுறேன். சார் உங்களுக்கு சொல்லுவாங்க போன வருஷம் நாங்கள் செஞ்ச விஷயங்கள் இதெல்லாம், இது போன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னோக்கி செஞ்சோம், போன வருஷம் செஞ்சோம் ஒரு மெகா ஜாப் ஃபேர். நம்ம காலேஜில் படித்த பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த சுற்றுப்புறத்தில் இந்த சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த மகளிர் திட்டம் சிவகங்கை மாவட்டத்தினோட ஒரு டயப் வச்சு, யார் இருந்தாலும் கேரளில் பத்தாவது படித்தாலும் சரி, பிஇ டிப்ளமோ யார் இருந்தாலும் வரலாம் அப்படின்னு ஒரு ஜாப் வேலை போட்டு ரொம்ப பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தோம். அது எங்களுக்கு உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம், அதில் ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது. ஒரு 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 பொண்ணு கல்யாணம் ஆகிட்டு கை குழந்தையோடு உள்ளது, எனக்கு வேலை கண்டிப்பாக வேணும் சார், இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப இதாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்கு கண்டிப்பாக அது ஒரு வேலை வேணும், அதனால தான் இங்கே வந்தேன் சார். கை குழந்தைனா ரொம்ப கை குழந்தை, 10-15 நாள் குழந்தை அவ்வளோதான் இருக்கும், பார்த்துக்கிட்டு வந்தது, அது பார்க்கவே எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. ஆனாலும் அந்த பிள்ளை வந்து அதோட தேவைக்காக அது வந்தது. அப்போ நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு இவர்கிட்ட சொன்னால் உடனே வேலை கூட்டு கொடுத்துருந்தாரு. பரிதாபத்தினால மட்டும் இல்லை, அந்த பொண்ணு திறமையும் இருந்தது, பட் அதுக்கு ஒரு ஏற்பாடு நாங்கள் பண்ண முடிஞ்சது அப்போ. ஓகே சார், இது சார் உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவார். இதெல்லாம் அந்த ஃபங்க்ஷனோட ஃபோட்டோஸ் பிரின்சிபல் இருக்காங்க, அண்ட் தென் இந்த வட்டார சிவகங்கை மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு அதிகாரி அதோட உயர் அதிகாரிகள் இருக்காங்க, நான் இருக்கேன், இன்னைக்கு சார் இருக்காங்க. ஐயோ வரமாட்டேங்குது. இதெல்லாம் அந்த ஜாப் ஃபேர் நடந்ததுக்கான ரோஸ். ஓகே வரமாட்டேங்குது. உங்கள் லைஃப்பில் ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், ஒரு ப்ளஷரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கைக்கு இது ஒரு சரியான வழிகாட்டுதல் இடமாக இருக்கும்னு உங்களுக்கு உறுதியை சொல்லி அதுக்கான வாழ்த்தையை சொல்லி என்னோடய இந்த சின்ன செஷனை ஐ மீன் இந்த கிளாஸை நான் முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ. நான் சார் பேசுவாங்க, பிஆர் சார் பேசுவாங்க. தேங்க்யூ. ராஜேந்திரன்
சரி இளையராஜா சார் சரி இங்க போயிருப்பாங்க இன்ட்ரோ கொடுக்கறீங்களா சரி நான் சொல்லிறேன் நான் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துறேன் ஸ்டூடண்ட்ஸ் ராஜேந்திர சார் உங்களுக்கு பேச போறவங்க அடுத்த இந்த செஷன் அடுத்த செஷன் பேச போறவங்க ராஜேந்திரன் டாக்டர் ராஜேந்திரன் டி ராஜேந்திரன் நம்ம காலேஜில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க ஒரு ஹைலி டெடிக்கேட்டட் ஸ்டார் சாரோட இப்போ ரீசெண்டாக டாக்டர் முடிச்சாங்க ஒரு மிக திறமையான ஒரு எந்த ஸ்டூடெண்ட்டும் விருப்பப்படுற ஒரு ஆசிரியர் டவுன் டு தி எர்த்னு சொல்லுவோம் இல்லையா உங்க அளவுக்கு கீழே இறங்கி உங்களோட ஒரு நண்பராக அவங்களோட பழகக்கூடிய ஒரு இனிமையான மனிதர் மிக திறமையான ஒரு ஆசிரியர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேரியர் கைடன்ஸ் செல்ல எங்களுக்கு திருப்பி இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஆக்சுவலாக ஒன்ஸ் இன் த்ரீ இயர்ஸ் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இந்த நம்ம காலேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை செல்லுக்கு ஆனால் இன்சார்ஜ் மாற்றுவாங்க ஆனால் லக்கீலி எங்களுக்கு திருப்பி அந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு அந்த வாய்ப்பு இன்னொரு தடவை கிடைச்சது அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணம் எங்களோட டீம் மெம்பர்ஸ் அதில் சந்தேகமே இல்லை எல்லா மெம்பர்ஸும் அதில் எனக்கு ராஜேந்திரன் சாருக்கு ரொம்ப உதவியாக இருந்தவங்க திருப்பி ராஜேந்திர சாரும் நானும் அந்த டீமில் இருக்கிறோம் ஸோ அதுலேருந்து நான் எதுக்காக இந்த தகவல் சொல்கிறேன்னா அந்தளவுக்கு ஒரு ஒரு ஹைலி டெடிக்கேட்டட் ஸ்டாஃப் மெம்பர் சார் உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் கொடுப்பாங்க அடுத்து இந்த கிளாஸை சார் வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க சார் ஆரம்பிக்கிறேன் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் சார் ரெஸ்பெக்டட் பிரின்சிபல் ரெஸ்பெக்டட் கேரி கிடன்ஸ் கன்வீனர் சார் ஸ்டூடெண்ட்ஸ் இண்டக்ஷன் ப்ரோக்ராமோட கன்வீனர் சார் மெம்பர்ஸ் பாண்டிகுத்து மேடம் டெக்னிக்கல் எக்ஸன்ஸ் நம்ம அனந்தகிருஷ்ணன் சார் ஐக்கியசி கோஆர்டினேட்டர் சார் நாங்கள் கேரி கிடன்ஸ் மெம்பர்ஸ் பெர்சியா மேடம் பரமசிவ கணேஷ் சார் அமுதா மேடம் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் அமுதா மேடம் அண்ட் மணிமேகலை இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் அண்ட் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் ஸோ அண்ட் ஆல் ஃபேக்கல்டிஸ் அண்ட் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வெல்கம் டு ஆல் இட்ஸ் அ கிரேட் ப்ளஷர் டு இன்வைட் மீ இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மோடு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ஆல்ரெடி உங்கள்கிட்ட நிறையா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இப்போ நான் வந்து எந்த ஆஸ்பெக்ட் கால் பண்ண போகிறேன் அப்படின்னா கேரியர் கைடன்ஸ்னால் நாங்கள் நம்ம காலேஜில் நடத்திருக்கக்கூடியதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்குறேங்க தெரியுதா ஓகே கேரியர் கைடன்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்ப்போம் ஃபர்ஸ்ட் கேரியர்னா என்ன ஜாப்னா என்ன இப்போ நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க அது ஒரு ஜாப் அது ஒரு பேசிக் நீடு உங்களுக்கு ஆனா கேரியர் அப்படின்றது வந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த முடிவுக்கான அந்த பயணம் தான் வந்து கேரியர் இப்போ சார் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னார் நிறைய டீட்டெயிலாக ஸ்வாட் அனாலிசிஸ் பற்றி சொன்னார் ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி த்ரெட்டு இதெல்லாம் சொன்னார் இப்போ நான் ஒரு ஆஸ்பெக்ட் சொல்கிறேன் நல்லா கவனிங்க இப்போ கேரியர்னு வச்சுக்கோங்க இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒருத்தர் கிளர்க்காக ஜாயின் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க இது கேரியர் அடுத்து சீனியர் கிளர்க்காக ப்ரமோஷன் ஆகிறார் அப்புறம் சூப்பர்விஷராக போகிறாங்க அப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார் அப்புறம் மேனேஜராக இருக்கார் உங்களுக்கு புரியுதா அதாவது கேரியர் டெவலப்மெண்ட்டாக போகிறாங்க இது வந்து ஒரே நாளில் வந்துடுமா அப்படின்லாம் வராது இது என்ன சினிமாவா விக்ரமன் படமா ஒரே பாட்டில் வந்து வர்றதுக்கு அப்படிலாம் இல்லை நம்ம இதில் கொஞ்சம் வந்து நம்ம முயற்சி பண்ணணும் அப்படி என்ன முயற்சி பண்ணலாம் என்ன பண்ணுறது ஃபஸ்ட்டு நம்ம காலேஜுக்குள்ளே வரப்போ இந்த கேரியர் அப்படின்றத உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு எய்ம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த எய்ம் எப்படி தெரியுமா இருக்கணும் திங்க் பிக் பெரிய எய்மாக இருக்கணும் நீ அதாவது உன்னோடைய எந்த லைனில் நீ விரும்புகிறியோ அந்த லைனில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸில் உள்ள லைன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஒரு எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த எய்ம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்தா நாலேஜ்னு ஒரு நாலேஜ் இந்த நாலேஜை பற்றி ஒரு சின்ன கதை சொல்லுங்க ஒருத்தர் நீங்கள் வச்சுக்க இந்த கேரக்டர் நீங்கள் தான் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க அப்போ ஒருத்தர் விறகு வெட்டிக்கிட்டு இருக்கார் மரத்தை வெட்டிக்கிட்டு விறகு குமிச்சிக்கிட்டு இருக்கார் அவரை பார்க்குறீங்க பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கார் ரொம்ப டயர்டாக வெட்டிக்கிட்டே இருக்கார் அவர் பக்கத்தில் விறகு குமியல் சின்ன குமியலாக இருக்கு
அவரை பார்த்து நீங்க கேக்குறீங்க ஏய் என்னங்கயா விரதி வெட்டிருக்கீங்களே இப்ப காலையில இருந்து வெட்டிங்களா ஆமாங்கயா காலையில இருந்து வெட்டுறேன் ரொம்ப டயர்டா இருக்குது ஜஸ்டே எடுக்கல நான் வெட்டிக்கிட்டே இருக்கேன் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் ஆனா இப்படிதான் கிடைக்குது எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு எனக்கு இப்படி ஆனா முடிச்சுதான் ஆகணும் சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பண்ணுங்க ஐயா இல்ல இல்ல வேலையை முடிச்சே ஆகணும் ஆனா இந்த எனக்கு நான் பண்ணிட்டே இருக்கேன்னு வெட்டிக்கிட்டே இருக்கேன் நீ பாக்குறீங்க சரி கொஞ்சம் நடந்து போறீங்க இதேதான் இதே சம்பவம் தான் இன்னொருத்தர் பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு மரத்தை வெட்டிக்கிட்டு அவர் பக்கத்துல கும்மிகள் பார்த்தீங்கன்னா விறகு கும்மிகள் ஹெவியா அதிகமா இருக்கு இவருக்கு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்ல ஏன்னா அது பாட்டுலாம் பாடிட்டு இருக்காரு கஷ்டமான வேலை பண்ணிட்டு இருக்காரு வெட்டிக்கிட்டு இருக்காரு இப்படி என்ன பண்ண என்ன பண்ணிருக்கிறது இல்லையே அப்படின்ட்டு என்ன போய் சார் இந்த மாதிரி என்ன இப்படி காலை எப்போ ஆரம்பிச்சிங்க வேலையை நேற்றே ஆரம்பிச்சிங்களா இல்லை இல்லை இப்போ தான் ஒரு கால் நேரம் ரெண்டு நேரம் ஆரம்பிச்சார் என்ன அப்படியா இப்போ இவ்வளோ வெட்டிட்டீங்க ஒரு ஒரு மார்னிங்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் காலையிலேருந்து ஆரம்பித்தேன் சார் ரெஸ்ட்லாம் அப்படி இல்லை ஆமாம் கண்டிப்பாக ஒன் ஹவருக்கு ரெஸ்ட் எடுத்துக்குவேன் அப்போ அந்த ரெஸ்ட் என்ன பண்ணுவீங்க ரெஸ்ட்டில் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த கோடாரியை என்ன செய்வேன் அப்படின்னா நான் வந்து சாணப்படுத்துவேன் ஷார்ப் பண்ணுவேன் ஷார்ப் பண்ண சா அப்படின்னா ஷார்ப் பண்ணுவேன் அப்படின்னா கூர்மையாக்குவேன்ற கூர்மையாக்கிட்டு மறுபடியும் வெட்டுவேன் அப்படின்னு அப்போ கூர்மையாக்கிட்டு வெட்ட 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 அதிகமான விறகு கிடைக்கும் அது மாதிரி நாலேஜ் நாலேஜ்ன்றது நீங்கள் எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னா நிறைய நீங்கள் வந்து அறிவை வளர்த்துக்கணும் எப்படி அந்த கோடாரியை கூர்மையாக்குனாங்களோ அந்த மாதிரி அறிவை நீங்கள் கொஞ்சம் கூர்மையாக்கணும் ரெண்டு விஷயம் இருக்கு உழைக்காமல் எதுவும் வராது கொஞ்சமாவது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தணும் இதில் வந்து நாலேஜ் அப்படின்னாலே ஒரு மூணு விஷயத்த நான் சொல்லுவேன் ஃபஸ்ட்டு லேர்னிங் சொல்லுவாங்க அடுத்து ப்ராக்டிஸ் அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் லேர்னிங்னா என்ன கற்றுக்கணும் தமிழில் கற்றல் முடியுமா லேர்னிங்னா என்ன லேர்னிங் என்ன வாத்தியாட்டம் மட்டும் கற்றுக்க முடியுமா இல்லை ஒரு குழந்தைட்டதுக்கும் கற்றுக்கலாம் ஒரு எறும்புட்டதுக்கும் கற்றுக்கலாம் யார்கிட்ட உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் இருந்து லேர்னிங்கை கற்றுக்க முடியும் லேர்னிங் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படி லேர்னிங் அப்படின்றத வந்து வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் நீங்கள் படிப்பனையாக தான் வந்திருக்கீங்க ஒரு குழந்தை வந்து டக்குன்னு எழுந்திரிச்சு நடந்துடாது கொஞ்சமாக தான் ஸ்டெப் பண்ணி லேர்ன் பண்ணி தான் பண்ணும் அப்போ லேர்னிங் அடுத்து ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் அப்படின்றது ப்ராக்டிஸ் மேக்ஸ் த மேன் பெர்ஃபெக்ஷன்னு விவேகானந்தருடைய ஸ்டேட்மெண்ட் ப்ராக்டிஸ்னால் என்னங்க ப்ராக்டிஸ் பண்ணுறதுதான் என்ன இப்போ நீச்சல் பயிற்சிக்கு போகிறவங்களாம் பார்த்துக்கீங்களா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும் தோனி எடுத்துக்கோங்க கிரிக்கெட் வீரர் பிடிச்ச வீரர் எடுத்துக்கோங்க ப்ராக்டிஸ் பண்ணாமல் களத்துக்குள்ளே போக மாட்டாங்க உங்களுக்கு புரியுது நீங்கள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உங்கள் கேரியரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகும் இப்போ நீங்கள் ஒரு கேரியர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க உதாரணமாக ஒரு பிபிஓ கால் சென்டரில் ஒர்க் பண்ண பிபிஓ லெவலில் ஒரு லெவலில் ஒர்க் பண்ணணும் லைக் பேசக்கூடிய மார்க்கெட்டிங் ஜாப்பை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன் அப்போ நீங்கள் நல்லா பேச தெரியும் அதுக்கு நீங்கள் பேசக்கூடிய ப்ராக்டிஸை வளர்த்துக்கணும் நிறைய பேச்சாளர்கள் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸோட வீடியோஸ் கேட்கணும் நிறைய பேசணும் ஓ சரியா முதல்ல பேசணும் அதுக்கப்புறம் என்ன தப்புன்றதை ஐடென்டிஃபை பண்ணி கொஞ்சம் மாற்றிக்கணும் அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம்ன்றது ஒரு செயலை செய்யும்போது தான் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ இது எல்லாமே இந்த நாலேஜில் உங்களுக்கு வந்து அடுத்து இன்ஃபர்மேஷன் அது என்ன இந்த இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துட்டோம் நாலேஜ் பார்த்துருக்கோம் இப்போ இன்ஃபர்மேஷன் போகும் இன்ஃபர்மேஷன்னா நீங்கள் எல்லாரும் இந்த பாய்ஸ் படம் பார்த்துருக்கீங்க அதில் ஒரு கேரக்டர் நிறைய செந்தில் நடிச்சிருப்பாங்க அவர் கோயிலில் உட்காந்துப்பார் ஒரு ஒரு கேரக்டர் வருமா வரும் வந்து ஐயா இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு இந்த மாதிரி இந்த தூக்கு கொண்டு போவோம் பெருமாள் கோயிலுக்கு போ காலையில் புளியோதரை போடுவான் அதை வாங்கிட்டு வா அப்படின்னு ஒன்று அந்த கேரக்டர் போய் இந்த தூக்கு கொண்டு போய் புளியோதரை வாங்கிடுவான் இந்தா உனக்கு சாப்பிடுங்க சாப்பிடு 12 மணி ஆச்சு நம்ம கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போ இந்த வெண்பொங்கலும் சாம்பாரும் கொடுப்பாங்க வாங்கிட்டு வாங்க அந்த கேரக்டர் போய் வாங்கிட்டு வரும் அந்த கேரக்டருக்கு ஒரு டவுட் வரும் அப்போ அவனே கேட்கும் அந்த கேரக்டர் கேட்கும் இந்த மாதிரி ஏன் சாமி
நான் எதுக்கு உங்களுக்கு வந்து டெய்லி வாங்கிட்டு வரணும் நாளைக்கு நானே போய் தனியா வாங்கிட்டா என்ன எங்களுக்கு தெரியாதா அப்படினா அந்த கேரக்டர் கேக்கு அதுக்கு அந்த சிபி சொல்வாரு தம்பி இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம்பா நாளைக்கு நீ இந்த இடத்துக்குலாம் போனீனா உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோனா தெரியாது அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது பாதி நீங்க ஒரு கேரியரை நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க அப்படினா அது சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண வேண்டியது உங்க வேலை அப்படி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணாதான் அது சம்பந்தமான ஆர்வமே உங்களுக்கு வரும் இன்ட்ரஸ்ட் கிரியேட் ஆகும் நீங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்ட ஒரு ரோட் ஃபிக்ஸ் பண்ணிட்ட ஒரு இடத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்ட அப்படினா அந்த ஃபிக்ஸ் பண்ற அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணும்போது கோலுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நீ கலெக்ட் பண்ணிட்டே இருக்கணும் அதுல ஆக்டிவா இருந்துட்டே இருக்கணும் அப்பனா தான் உங்களுக்கு இது வரும் அடுத்து ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸ் திறமை திறமை அப்படின்றதும்போது இந்த இடத்துல ரெண்டு ஸ்கில் இருக்குங்க சாஃப்ட் ஸ்கில் ஹார்ட் ஸ்கில்ஸ் இருக்குங்க ஹார்ட் ஸ்கில்ன்றது வந்து கொஞ்சம் உடல் உழைப்புல பண்றதுங்க சாஃப்ட் ஸ்கில்னா மூளை மென் திறன்கள்னு சொல்வாங்க தமிழ்ல மென் திறன்கள் அந்த சாஃப்ட் ஸ்கில்ல என்ன இருக்கு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு சாஃப்ட் ஸ்கில்ல முதல்ல சாஃப்ட் ஸ்கில்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் அத நீங்க முதல்ல வளர்த்துக்கணும் சாஃப்ட் ஸ்கில்ல வளர்த்துட்டா தான் உங்களால அந்த கேரியர் டிசிஷன்ஸை நீங்க உங்களால அச்சீவ் பண்ணவே முடியும் அப்படி கேரியர் டிசிஷன்ஸ் நீங்க அச்சீவ் பண்ணாதான் அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்னா சோசியலாவும் நல்லா இருக்கும் ஃபினான்சியலாவும் நல்லா இருக்கும் எமோஷனல் வெல்பீயிங்காவும் நல்லா இருக்கும் ஸோ இதுதான் சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும் அது என்ன சாஃப்ட் ஸ்கில் சாஃப்ட் ஸ்கில்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் கரேஜ் டீம் ஒர்க்கு ப்ராப்ளம் சால்விங் கர்டசி அதுக்கடுத்து ஃப்ளெக்சிபிலிட்டி இது ஃபுல்லாகவே சாஃப்ட் ஸ்கில்ஸ் இன்னும் நிறைய இருக்குது நான் உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இப்போ வந்து உதாரணமாக ஒரு ஒருத்தட்ட நீங்கள் போய் பேச போகிறீங்கன்னு இன்டர்வியூ பண்ண போகிறீங்க இப்போ ஒரு கேரியர்னால் கண்டிப்பாக உனக்கு இன்டர்வியூ இருக்கும் இன்டர்வியூ குரூப் டிஸ்கஷன் இருக்கும் அப்போ நீங்கள் போய் அங்கே போயிட்டு ஐயா எனக்கு சரிவர ஆங்கிலம் தெரியாது சரி எனக்கு வந்து ஆனால் நீங்கள் ஹச்சசியில் வேலை கொடுக்கணும் நான் எப்படியாவது ஃபாரின் கிளைண்ட் இருந்து நான் சம்பாத்தியம் பண்ணி ஏதாவது கேட்டு நான் வந்து எல்லாமே நான் பண்ணியிருப்பேன் எப்படி இது பாசிபிள் உங்களுடைய கேரியரை நீங்கள் ஒழுங்காக வளர்த்துக்கணும் அப்படின்னா அந்த சாஃப்ட் ஸ்கில்லான முதல் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை நீங்கள் வளர்த்துக்கணும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை எப்படி வளர்க்குறது அதுக்குள்ள பிளாட்ஃபார்ம் நம்ம கல்லூரியிலையும் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்க்கு ஒன்று இருக்குது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டாக வச்சுருக்காங்க அதுக்கு முதல் போகணும் போகணும் அது மட்டும் இல்லை அது நல்ல ஸ்டாப் ரேட்டடிங் அதாவது டாப் கிளாஸ் இங்கிலீஷ் ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்க ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க எல்லாத்தையும் முதல்ல பேசணும் அது சம்மந்தமாக நீங்கள் கேதர் பண்ணணும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து இறங்கணும் இது ஸ்கூல் இல்லை இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் காலேஜுக்கு வந்துட்டு நீங்கள் கிஃப்ட்டு நீங்கள் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை முதல் வளர்த்துங்க பயப்படாது என்னமோ சரியோ தப்போ முதல் ட்ரை பண்ணுங்கள் பேச பாருங்கள் எழுதி பழகுங்க இங்கிலீஷ்லேயே எழுதி பழகுங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழ் தாய்மொழி மிகவும் முக்கியம் நான் இல்லைன்னு கல ஆனால் அதே நேரத்தில் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் வளர்த்துக்கணும் ரொம்ப ரொம்ப வேணும் அடுத்தது தைரியம் கரேஜ் தைரியம்னா என்ன தைரியமாக சில விஷயங்களை அணுக தெரியும் அசட்டுத்தனம் வேற தைரியம்ன்றது வேற தைரியம்ன்றது வந்து நல்ல முடியும்ன்ற ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும் தைரியம் அடுத்து ப்ராப்ளம் சால்வ் ஒரு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுற அப்படின்றதுல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எப்படின்னா ஒரு சூழ்நிலையை நீங்கள் எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க இப்போ குரூப் டிசிஷனில் அதான் கொடுப்பாங்க குரூப் டிசிஷனில் ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்து நீங்கள் பேசுங்கன்னு விட்டுருவாங்க யார் ஒருத்தர் நல்லா பேசிக்கிட்டு இருக்கானோ அவன் தான் அந்த ஜாப் செலக்ட் ஆவான் நீ பேசாமல் உண்மையே உட்காந்துருந்தீங்கன்னா உன்னால் என்ன செய்ய முடியாது ஜாப் செலக்ட் ஆகவே முடியாது அதுக்கடுத்து ஃப்ளெக்சிபிலிட்டி கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மையும் இருக்கும் கர்டசி மரியாதையாக இருக்கும் சில விஷயங்கள் மரியாதை ரொம்ப முக்கியம் எந்த விதத்துலையும் நம்ம வந்து சொல்ல போகவே கூடாது மரியாதையாக இருக்கணும் யார்ட்டையும் நம்ம வந்து எந்த தலைக்கணும் இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா ஈகோ ஈகோவே இருக்கக்கூடாது இந்த தலை ஈகோவே இருக்கக்கூடாது அதே மாதிரி நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அது மாதிரி தான் நீங்கள் ஆகணும் முதல்ல இதுக்கு இந்த சாஃப்ட் ஸ்கில்ஸ்லாம் அதாவது வளர்க்குறதுனா முதல்ல நீங்கள் வந்து மெடிடேஷன் அப்படின்றது ஒரு ஆஸ்பெக்டை நீங்கள் கையில் எடுத்துக்கணும் நாளைக்கு உங்களுக்கு அந்த கிளாஸ் இருக்கும் பாருங்க ஸோ இந்த மெடிடேஷன் அப்படின்றத முதல்ல என்ன அப்படின்றத முதல்ல அதை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க
இதெல்லாம் வாழ்க்கையில எப்படி பண்ணணும்னு இப்ப இந்த கேரியர் கைடன்ஸ் தான் என்னன்னு நம்ம சொல்லியிருக்கேன் இந்த கேரியரை நீங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணு சொல்லியிருக்கேன் இதுக்கு கைடன்ஸ் பண்ணுவோம் நம்ம காலேஜ்ல என்னென்ன பண்ண போறோன்றதை நான் பின்னாடி சொல்றேன் சார் உங்களுக்கு வந்து முத்துகாம் சார் பிரமாதமா ஒரு எக்ஸலண்டா ஒரு ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் சொல்லியிருக்காரு கேரியர் பிளானிங் சொல்லியிருக்காரு நீங்கள் எப்படி அதை அச்சீவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு இதிலேயே ஒயாமல் சொல்லிட்டு தான் உங்களுக்கு போர் அடிச்சிடும் ஸோ நான் வந்து என்ன ஆஸ்பெக்ட் பண்ணுறேன்னா இப்போ கேரியர் கைடன்ஸ் இந்த கைடன்ஸ் நாங்கள் எப்படி பண்ணுவோம் இப்போ நீங்கள் கேரியர் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் எந்த அளவு ஹெல்ப் பண்ணுவோம் எப்படி நாங்கள் எங்கே ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு வீடியோஸை உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் காமிச்சிட்டா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு இது புரிஞ்சிடும் இப்போ பிளேஸ்மெண்ட் செல்லுன்னு வந்து நம்ம காலேஜில் அது என்ன பிளேஸ்மெண்ட் சார் இப்போ சில பேர் இருப்பான் டிகிரி முடிச்சுருவான் முடிச்சுட்டு சார் எனக்கு ஜாப் வேணும் சார் அப்படின்னா அவனுக்கு பிளேஸ்மெண்ட் சார் அவனுக்கு ஜாப் வாங்கி கொடுக்கறதுக்காகவே நாங்கள் இருக்கோம் சில பேர் என்ன செய்வான் சார் பிஜி பண்ணுங்க சார் நல்லா போய் கிடந்த என்ன படிக்கணும் ஓ சார் நான் பேங்கிங் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவேன் சார் அதுக்கு என்ன சார் பண்ணுறது நம்ம லைப்ரரியில் எக்ஸலன்ட் புக்ஸ் இருக்கும் பேங்கிங் எக்ஸாம் உள்ள உனக்கு என்ன வேணும் வெப்சைட்ஸ் வேணுமா என்கிட்ட 200 வீடியோஸ் நான் தர்றேன் நான் லிங்க் பண்ணிட்டு விடுறேன் 100 வீடியோஸ் மேலே வச்சுருக்கேன் ஸோ நான் என்ன யாரை என்ன காண்டாக்ட் பண்ணணும் உங்களை உனக்கு எப்படி தமிழ்லேயே வேணுமா தமிழ்லேயே சொல்லித்தரேன் தமிழ்லேயே இருக்குது நிறைய வீடியோஸ் இருக்குது இப்போ கிராக் வித் ஜாக்குன்னு ஒரு வெப்சைட்டில் போனால் கூட உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்குது நான் சொல்கிறது என்ன பிகாம் ஃபீல்ட்னாலும் நான் சொல்கிறேன் என்ன இப்போ சயின்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு சில விஷயங்கள் ஸ்டாப் பண்ணி கேட்கும் அவங்களும் சொல்லுவோம் சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு அது மாதிரி பிளேஸ்மெண்ட் செல்ன்றது எங்கம்மா காலேஜ் தான் ரொம்ப க்ரூஷியலாக இருக்குது இந்த இருக்கு நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகணும்னா ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா முதல்ல ஜாப்பை கையில் வச்சுக்கிட்டு கேரியர் ட்ரை பண்ணுங்கள் இப்போ இந்த பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி டெவலப் பண்ணிக்கிட்டே தான் முடியும் இப்போ பேர் இன்ட்ரிவியூ வர்றேன் 10 பேர் கம்பெனிக்கு வேணும்னா 40 பேர் கிடைக்காது அந்த 10 பேரில் நீங்கள் ஒரு ஃபஸ்ட் ஆளாக வர ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் 10 பேரில் ஒரு ஆளாக வரணும்னு நினைக்காதீங்க 10 பேரில் முத ஆளாக வரணும்னு நினைங்க எல்லோரும் நினைங்க அப்படின்னா தான் அந்த ஒரு ஸ்பிரிட் வரும் உங்களுக்கு இது இல்லாமல் அடுத்தது கிடைக்கும் உங்களுக்கு அதாவது எப்படின்னா பிடிக்க நீங்கள் நினைக்கிறது கொஞ்சம் அது நல்ல திங்க் பிக் சொல்கிறேன் முதல்ல உள்ளேருந்து யோசிங்க மேக்ஸிமம் நல்லா அதிகமாக பெரிய லெவலில் யோசிங்க அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நம்ம காலேஜில் என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்கிறேன் இப்போ பாரு இப்போ நான் ஆல்ரெடி நம்ம காலேஜில் இப்போ இது வந்து 2020 இந்த வருஷம் 2020 தான் பண்ணியிருக்கோம் பேண்டமிக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம் இது நான் எல்லாம் நிறைய பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நிறைய பேருக்கு வேலை வாங்கியிருக்கோம் அந்த அவன் அந்த ஒரு பொசிஷன் உதாரணம் சொல்கிறேன் நான் நேம் சொல்லலாம் பட் பரவாயில்ல நான் நேமே சொல்கிறேன் பிபிஏ படிக்கிற பையன் ரமேஷ்னு ஒரு பையன் ஸ்ரீகுமன் தங்கமாடியில் இருக்கான் அவன் சொல்லலாம் முதல்ல சின்ன சாலையில் தான் போனான் அவன் அப்போ அவனே நம்ம காலேஜுக்கு வந்து ஜாப்பை வந்து பசங்களுக்கு ஜாப் கொடுக்குற லெவலுக்கு வந்து நிற்கிறான் அவன் வந்து செலக்ட் பண்ணிட்டு போகிறான் பிபிஏ டிபார்ட்மெண்ட் பிபிஏ ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் அதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் நான் சொல்கிறேன் உதாரணமாக ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி போகிறீங்கன்னு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இப்போ சிவகங்கை மாவட்டம் மகளிர் திட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கமும் ஆறுமுகம் பிள்ளை சீதியம்மாள் கல்லூரி திருப்பத்தூரும் வட்டார அளவிலான மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமையும் திறன் பயிற்சி முகாமி அதாவது மெகா ஜாப் ஃபேர் அண்ட் ஸ்கில் ஃபேர் அப்படிமா இதில் வந்து கிட்டத்தட்ட 30 கம்பெனி வந்தாங்க நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சாதாரண கம்பெனி தான் ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் அன்எம்ப்ளாய்டாக இருக்க மாட்டேன் ஃபஸ்ட்டு நீ வந்து அன்எம்ப்ளாய்டாக இருக்க மாட்டேன் ஒன்று படிக்க போயிடணும் ஒன்று நம்ம காலேஜுக்கு உள்ள வரியா ரெண்டே ஆப்ஷன் தான் உனக்கு கொடுப்பேன் ஒன்று உன் கேரியருக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டு படிக்க போறியா படிச்சது இல்லை ஜாப் வேணுமா ஜாப் வாங்கிட்டு உன் கேரியர் ஃபிக்ஸ் பண்ணி படிச்சுட்டு போயிட்டே இருக்கு விஷயம் அவ்வளோதான் ஆனால் அன்எம்ப்ளாய்மெண்ட் என்ன செய்யறது அன்எம்ப்ளாய் அதான் எனக்கு வந்து வேலை இல்லை சார் அப்படின்னு நிற்கக்கூடாது அப்படி இருந்துச்சுன்னா அது உன்னோட தப்பே தவிர இங்கே தப்பே கிடையாது ஏன்னா நீங்கள் அந்த அதுக்குள்ள டெவலப்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கணும் இதுதான் முக்கியம் அதுக்கு அடுத்தபடியாக இந்த மெகா ஜாப் ஃபேர் நடத்துகிறாங்க இதுக்கு வந்து இந்த பிரின்சிபல் சார் இருக்காங்க பிரின்சிபல் சார் தான் அந்த வந்து லைட்டிங் த லேம்ப் ஒரு முத்துகாம் சார் இப்போ நீங்கள் பேசியிருப்பாருங்களே அவங்க தான் இது நான் ஸோ இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் எல்ஐசி வேலைவாய்ப்பு முகாம்னு போட்டுருப்பாங்க ஒரு பேனர் இருக்கா எல்ஐசின்னு இருக்கா ஸோ இந்த எல்ஐசி இப்போ இந்த எல்ஐசிலாம் ஒரு சாதாரண ஒரு விஷயமா நீங்கள் சொல்லுங்க எல்ஐசி வந்து சாதாரண ஒரு நிறுவனமாக ஒரு அவங்களும் வந்து செலக்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு இது வேணும் வாங்க அப்படின்னு அதுக்கடுத்து பாருங்க இந்த இன்டர்வியூ இன்டர்வியூ வித் ஸ்டூடெண்ட்ஸ்னால் சார் நிறைய பேருக்கு நிறைய குஷன்ஸ் கேட்டாங்க ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி
எல்லாரும் வேலை வேணும் வந்தாங்க. அப்போ அப்பவும் இன்டர்வியூ வரும்போது இந்த குரூப் டிசிஷன் மூலமாக இன்டர்வியூ வச்சோம். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் இன்டர்வியூ பண்ணி இந்த நம்ம காலேஜோடைய செமினார் ஹால், செமினார் ஹாலில் ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக வந்து இவ்வளோ கம்பெனி வந்ததுனால பேட்ச் பேட்சாக வச்சுருந்தாங்கன்னு தான் இன்டர்வியூ ஹால் அரேஞ்ச் பண்ணி இந்த இன்டர்வியூ பண்ண ஆரம்பித்தோம். இதில் நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் பண்ணாங்க. நாட் ஓன்லி அவர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளி காலேஜ்லேருந்து என்ன பண்ணாங்க, அவங்க வெளியில் இருக்கக்கூடிய பொதுமக்களில் உள்ளவங்களும் ஜாப் வாங்கினாங்க. அது சார் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒரு லேடிஸ் இருப்பார், இதெல்லாம் எங்களுக்கே தெரியும். இந்த இன்டர்வியூவை நீங்கள் வந்து பக்காவாக பண்ணணும்னாலும் யார் கையில் இருக்குது? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், எல்லாருமே உங்கள் கையில் இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் சார்? பயமாக இருக்குது சார், பயமே இருக்கு. அதாவது நீங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதாவது நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும் வாங்க சொல்லித்தரேன். சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, அதே மாதிரி இந்த பிரின்ஸிபல் சார் பாருங்க, அப்பாயி அட்ரஸ் இந்த சீஃப் கெஸ்ட் வந்து என்ன செய்யறாங்க, இவ்வளோ பேர் பேசுகிறாங்க. இவ்வளோ பேர் வேலைக்கு வந்தவங்கப்பா, இவ்வளோ பேர் வேலைக்கு வந்தவங்க, இந்த போட்டாவில் இருக்காங்கவங்க, இவ்வளோ பேர் நம்ம வேலைக்கு வந்தவங்க, யாருமே சும்மா ஆடியன்ஸ்லாம் கிடையாது. இவ்வளோ பேருக்கு வேலை வேணும்னு சொன்னாங்க, இவ்வளோ பேர் வாங்கியும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல வரேன். முதல்ல இதில் மெஜாரிட்டி வாங்கிருக்காங்க வேலை. இப்போ சார் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு பாருங்க, ஃபுல்லாக கையில் வச்சுருக்கோம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இந்த பாருங்க, இந்த ஃபுல்லாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் உங்களுக்கு புரியுதா? இதை ஃபுல்லாக சார் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு அவங்க, பிரின்ஸிபல் சார், இவர் கன்வீனர் சார் இருக்கார் பாருங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே நாங்கள் அருமையான காலேஜை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க, நல்ல ஒரு ஒரு அட்மாஸ்பியர். என் கன்வீனர் வந்து சான்ஸே இல்லை, எப்படியாவது எந்த சூழ்நிலையாவது எல்லாருக்கும் வேலை வாங்கி கொடுக்குறதில்ல. அவர் ரொம்ப ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருப்பார். அதனால் எங்களுக்கு எனக்கும் அப்படித்தான் மேக்சிமம் வந்து இந்த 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 பர்டிகுலர் இது கடமையாக இருந்தாலுமே இந்த வேலை வந்து ரொம்ப மனசார பிடிச்சி பண்ணுற வேலை. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த இது, ரொம்ப லைக் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த அட்ரஸ் இந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன் தான். இந்த மாதிரி இது மாதிரி இதே மாதிரி இந்த ஸ்ரீகுமார் தங்கமணிலிருந்து வந்தாங்க. இது ஒரு கம்பெனி, இது அது இல்லை, மெகாஜாப் ஃபேர் முடிஞ்சிச்சு. இதுக்கு ஒருத்தர் சும்மா சாம்பிள்கானே போட்டிருக்கேன். இவங்க என்னடா, இவங்க வந்து நிறைய சிங்கப்பூர்லாம் இவங்க பிரான்ச் இருக்குப்பா. இவங்க நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக செலக்ட் பண்ணி இவங்க சப்போஸ் நல்லா இருந்தாங்கன்னா அவங்க ஃபாரின்லேயே அனுப்பிடுறாங்க, அங்கேயே ஒரு ஜாப் பேர் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த பாருங்க, அவங்களுக்கு வந்து நீட்டாக வந்து என்ன பண்ணாங்கன்னா பிபி டிப்ரெஷனேஷன் கொடுக்காங்க பாருங்க காலேஜில். இது என்ன, ஏது, எப்படி, இந்த ஜாப்போட நேச்சர்ஸ் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு இது போட்டிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நம்ம காலேஜில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கேரியர் கைடன்ஸ் செல் பிளேஸ்மெண்ட் செல் மூலமாக நம்ம எல்லாமே இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இது பயன்படுத்திக்கோங்க, ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் பயன்படுத்திக்கோங்க. பேரண்ட்ஸுக்கு பாருங்கள், பிள்ளைகிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இன்டர்வியூலாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேற்று சார் சொன்னார்ல, அழகாக பேசினார் பிரின்ஸிபல் சார், நீ வந்து டிசிப்ளினாக இருந்தால் தான் உனக்கு, நீ ஒரு இமேஜின் பண்ணிப்பாரு, நல்ல டிஷர்ட்டு அது இல்லை இது ஸ்டைலாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, முடியை இப்படி கோதி தீரிக்கின்னு வச்சுக்கோங்க, காதில் ஒரு கடுக்கன் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா போய் இன்டர்வியூ போய் நான் இன்டர்வியூ போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்குமா? அது சும்மா சார் அன்னைக்கு அன்னைக்கு நான் மாற்றிக்கிறேன் சார், அப்போ வேலை பார்க்கும் போது இப்படி தான் போவீங்க வேலை பார்க்க. அப்போ அந்த அந்த ஃபார்மாலிட்டி, அந்த ஃபார்மல் அப்படின்றத எங்கேருந்தே கொண்டு வரணும், பேசிக்லேருந்தே கொண்டு வரணும். இப்போ இந்த காலேஜ் லைஃப் என்ட்ரி ஆனதுலேருந்தே கொண்டு வரணும். இங்கே ஸ்கூல் லெவலில் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு, லெவல் ஓவர் ஓவர், அடுத்த காலேஜ்னா அடுத்த ஸ்டேஜ். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கு வரீங்க, நீங்கள் அந்த ஸ்டேஜை நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கணும். நீங்கள் அதுக்கடுத்தபடியா கம்பெனிஸ் விசிட்டட் டிவிஆர் என்டர்பிரைசஸ் சென்னை, HCL டெக்னாலஜிஸ் மதுரை, ஸ்ரீகுபுரம் தங்கமாளிகை சென்னை, இந்த சென்னை சில்க்ஸு, இதுதான் ஒரு சும்மா நான் அல்கேன் டெக்னாலஜிஸ் நிறைய கம்பெனிஸ் வந்திருக்காங்க, ஒரு 20 கம்பெனிஸ்மே வந்திருக்காங்க. நான் ஒரு பர்பஸுக்காண்டி நான் வந்து இதை காமிச்சிருக்கேன், இவ்வளோ கம்பெனிஸ் வந்திருக்காங்க. ஸோ நம்ம கல்லூரியில் நான் என்ன ஏதுன்னு சொல்லியிருக்கேன், அதாவது கேரியர் கைடன்ஸ் தான் என்னன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கடுத்து பிளேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் என்னன்னு சொல்லியிருக்கேன், கேரியரை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்கேன், சாஃப்ட் ஸ்கில் பற்றி சொல்லியிருக்கேன், நாலேஜ் பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கடுத்து கம்பெனிஸை எப்படி விசிட் பண்ணணும், என்னென்ன கம்பெனிஸ் தான் காலேஜ் வரலாம்னு சொல்லியிருக்கேன், காலேஜில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோன்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். தேங்க்யூ வெரி மச், ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு விடுபடுக்க நன்றி, வணக்கம். தேங்க்யூ சார். அனந்த் சார் முடிச்சிட்டோம் நாங்க, வணக்கம். இருக்காங்க எங்க இதுல பாண்டிபுத்திர மேடம், பாண்டிபுத்திர ராஜா சார், யாரும் சார், வாட் ஆப் தாங்க சார், யாரும் சார், நீங்க எப்படிங்க? நாராயணசாமி சார், சரி லேரே
SIP members, please. Sir, good afternoon to all. First of all, I thank our resource person, Dr. Muthukam sir, the convener, career guidance cell, and the replacement. Next, I thank Dr. P. Rajendran sir, assistant professor in commerce, Apsha College. And both professors presented a topic about career guidance and placement. It is very useful for the young students. We really enjoy your presentation, sir. And next, I thank the secretary, the principal, and the vice principal of our college for the continuous support. My sincere thanks to IKC coordinator and the convener of Dr. P. Narayan Swamy, the convener of SIP, and all the members of SIP for the successful of this program. Okay. My heartfelt thanks to Dr. Anandakrishnan sir for technical support. Last but not least, I thank all the participants for effective participation. Once again, I thank all of you. Thank you very much. Thank you very much. Thank you, sir. Thank you, sir. Very nice presentation, sir. Thank you. Nandri. Vaipuku nandri. Thank you, sir. Rajendran, sir. Thanks. Thank you, sir. Nice presentation. Thank you, sir. All the committee members. Thank you, Pandimuthu madam. Thank you, sir. Ilayaraja, sir. And thank you, Manimegalai madam. And thank you, sir. Finally, thank you, sir. Anandakrishnan, sir, would support Lena in Panamdia. Anandakrishnan, sir, go to Korea. Thanks. Thank you, sir. Sir, thank you, sir. Thank you, sir. Ilayaraja, sir, is on the YouTube chat box la unda attendance id share panninga sir illa individual HOD ku share panninga sir individual over department ku answer irukum sir appadiya sir sari sir na ipo and chat box la thooki potrunga okay sir thank you sir na sari sir neengala potrunga sir okay sir thank you sir thank you